விஜயகுமாரி மாதாஜி, இந்த சாட்ல நான் இந்த லிங்க் போடுறேன், அதை எடுத்து நம்ம இதுல போடுறீங்களா? உங்களுக்கு அதுல விசிபிலிட்டி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, சொல்லுங்க மாதாஜி. என்னங்க மாதாஜி? சோ நீங்க டிசம்பர் பேட்ச்ல உங்களுக்கு ஆக்சஸ் இல்லல்ல? இல்லைங்க மாதாஜி. ஓகே, ஒரு நிமிஷம் நானே போடுறேன். எஸ் மாதாஜி. ஓகே, அது வர ரிஃப்ளெக்ட் ஆகட்டும், அதுக்குள்ள பார்க்கலாம். லெட் அஸ் ஸ்டார்ட் வித் தி செஷன். இன்னைக்கு விசுவாசத்தினுடைய பிரிவுகள் என்னன்னு, ஸோ அதாவது திட நம்பிக்கைகள், அப்படி அதை பத்தி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு செஷனுக்குள்ள போகலாம். ஸோ ஸ்ரத்தா என்றால் நம்பிக்கை. ஸோ நம்பிக்கையினுடைய பிரிவுகளை பற்றி தான் நம்ம வந்து திரய விபாக யோகம், அதாவது ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம், அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு பிரேயர்ஸோட நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ பகவானுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அவருடைய அருள் இல்லாம நாம எந்த ஞானத்திலுமே விருதி அடைய முடியாது. அவருடைய கிருபை நமக்கு கண்டிப்பாக தேவை. அந்த பிரார்த்தனையோடு நாம வந்து இந்த பிரேயர்ஸோட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिगम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நாமளும் இந்த செஷனுக்குள்ள போகலாம். நேத்து நம்ம பார்த்தது தெய்வீகமான குணங்கள் என்னென்ன, அதாவது 20 பண்புகளை பற்றி நம்ம முதல் 3 ஸ்லோகங்கள்லே பார்த்தோம். அசுர குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாம அதனுடைய விளைவுகள், அவங்களுடைய சுபாவம், இது எல்லாத்தையுமே வந்து நாம நேத்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து நாம பார்க்க போறது 17வது அத்தியாயம் வந்து விசுவாசத்தினுடைய பிரிவுகள், அதாவது திட நம்பிக்கைகள். இதை பற்றி நம்ம பார்க்கணும். அதாவது நம்மளுடைய நம்பிக்கையான சில இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எந்த இதுல நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் அப்படிங்கறது வந்து எந்தெந்த இதுல நம்ம ஃபாலோ பண்றோன்றத நம்ம இன்னைக்கு இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். தானங்கள், தவங்கள், சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை பத்தி நாம இன்னைக்கு பேச போறோம். அர்ஜுனர் வந்து கேட்கின்றார், அசுர குணமுடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தன்னலம் கொண்டது. சோ அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கென்று ஒரே நிமிஷம், இதை நான் எல்லாத்தையும் போட்டுறேன். நான் யூடியூப் லிங்க் ஒன்னாச்சு 2 3 எஸ், யூடியூப் லிங்க்கும் போட்டாச்சு. ஸோ அசுர குணங்கள் உடையவர், அவர்களுடைய வழிபாட்டு முறைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சாஸ்திர விதிகளுக்கு அடங்கியதாக இருக்காது. சோ அவர்கள் என்ன பின்பற்றுகின்றார்களோ அதுவே அவர்களுக்கு சாஸ்திரங்களாக இருக்கும்.
சாஸ்திர விதிகள் பிரகாரம் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதுக்குதான் அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்தரைஸ்டு வர்ஷிப் பண்ணாக்கா வேதங்கள் பிரகாரம் நாம செய்யறதுதான் வந்து ஆத்தரைஸ்டு வர்ஷிப். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த வேதத்திலையும் சொல்லாம இருக்கக்கூடிய தனக்கு தெரிஞ்ச பாணியில தனக்கு சுயநலமா இருக்கக்கூடிய செயல்கள். சோ அசுரர்கள் பாத்தீங்கன்னாக்கா இப்ப ராவணன் கூட பாத்தீங்கன்னாக்கா தவம் புரிந்தான், அவன் முன்னாடி அக்னியை வளர்த்தான். ஆனா அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய ரத்தத்தையே வந்து கையில ஒரு அந்த இதை வெட்டி அந்த ரத்தத்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அவிர்வாகமா போடுறது. சோ அந்த மாதிரி அது பலி கொடுத்து அந்த மாதிரி செய்யறது, தன்னையே வந்து வருத்தி கொண்டு செய்யறது, இது எல்லாமே வந்து எந்த சாஸ்திரத்திலுமே சொல்லல. சோ அவிர்வாகம் என்பதற்கான என்னென்ன வஸ்துக்கள் போடணும்ன்றது வந்து நமக்கு தெரியும். ஆனா அதுதான் வந்து சாஸ்திர விதிகள் பிரகாரம் என்ன இருக்கோ அதுதான் நம்ம செய்யணும். ஆனா அசுர குணமுடையவர்கள் அவ்வாறு செய்வது கிடையாது. சோ அவர்கள் இயற்கைக்கேற்றவாறு அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தம்முடைய வழிபாட்டு முறைகளை அவர்கள் வந்து வகுத்துக் கொள்கின்றார்கள். ஆனா உண்மையிலே அதனுடைய பலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே அதுக்கான பலன்கள் எதுவுமே இருக்காது. அது இந்த ஜென்மத்துல மாத்திரம் கிடையாது, அடுத்த ஜென்மத்துக்கும் கிடையாது, இந்த ஜென்மத்திலேயே அதனுடைய பலன்கள் நமக்கு உபயோகப்படாது. அதுக்கப்புறம் பகவான் வந்து சொல்கின்றார் 3 குணங்கள்ல வந்து ஒருவருடைய நம்பிக்கையும் வழிபாட்டு முறையும் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்ல போறார். சத்துவகுணத்தில் இருப்பவர்களுடைய வழிபாட்டு முறை எப்படி இருக்கும், அவருடைய நம்பிக்கை இப்படி இருக்கும். ரஜோகுணத்தில் இருப்பவர்களுடைய வழிபாட்டு முறை எப்படி இருக்கும், அதனுடைய நம்பிக்கை இப்படி இருக்கும். தமசு குணத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும், அவருடைய நம்பிக்கைகள் இப்படி இருக்கும்ன்றது எல்லாத்தையுமே வந்து திரைவிபா பாவதி ஸ்ரத்தா, திரைவிதா 3 விதமான குணங்களோட. அதுக்கப்புறம் உணவு வகைகள். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா 3 குணங்கள்ல உணவு வகைகள் எந்த விதமான உணவு வகைகள் சாப்பிடுவாங்க, ரஜஸ்ல இருக்கவங்களுடைய உணவு வகைகள் எப்படி இருக்கும், தாம்சிக்ல இருக்கவங்களுடைய உணவு வகைகள் எப்படி இருக்கும், அதே மாதிரி சத்வத்துல இருக்கக்கூடியவங்களுடைய உணவு வகைகள் எப்படி இருக்கும். ஸோ உணவு தான் மேஜர். ஒரு மனிதனுக்கு நாம உண்ணக்கூடிய உணவு அவருடைய சுபாவத்துல வந்து நிறைய வெளிப்படும். ஸோ அது ரொம்ப முக்கியம். சாக்ரிஃபைசஸ் இன் 3 மோட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தியாகங்கள் என்றால் யக்ஞங்கள். இந்த 3 குணங்களில் செய்யக்கூடிய யக்ஞங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்க்க போறோம். 3 கைண்ட்ஸ் ஆஃப் ஆஸ்டாரிட்டிஸ், கைங்கரியங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தவங்கள். சோ தவங்கள் தான் 3 விதமான தவங்கள்: வாக்குத்தவம், உடல் தவம், மனத்தவம். இந்த வாக்குத்தவம், உடல் தவம், மனத்தவம் சத்துவத்துல இருந்தா எப்படி, ரஜோத்துல இருந்தா எப்படி, அதுக்கப்புறம் தமசிக்ல இருந்தா எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் சேரிட்டி, தானங்கள். இந்த 3 குணங்கள் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தானங்கள் எப்படிப்பட்டவையாக இருக்கும். ஓம் தத் சத், ஓம் என்பது நம்ம பிரணவ மந்திரம், பிரணவ ஒளியாக இருப்பது பகவான் என்று நமக்கு தெரியும். தத் என்பது பாத்தீங்கன்னாக்கா பூரணம், சத் என்பது உண்மை. பூரணமான உண்மை வந்து பகவானை தான் குறிக்கின்றது. ஒரு நற்காரியம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோம்னாக்கா அது பகவானுக்கு போய் சேர்கின்றது. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லாம, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம தத்து இல்லாம அதாவது எந்த சமர்ப்பணமே இல்லாம நம்ம வந்து செய்யக்கூடியது எல்லாமே அது அசத்தாக ஆகிவிடுகின்றது. அதனால நம்ம செய்யக்கூடிய தானங்கள், தவங்கள் எதுவா இருந்தாலுமே ஓம் தத் சத் அப்படிங்கிற மனசுல நம்ம ஒரு அந்த பகவானுக்கு அர்ப்பிக்கின்றோம் என்ற அந்த நிலையில நாம செய்ய வேண்டும். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சொல்லட்டுங்களா மாதாஜி? எஸ் எஸ் சொல்லுங்க. அத சப்ததசோத்யாயகா ஸ்ரத்தத்ரய விபாக யோககா அர்ஜுன உவாச யோ சாஸ்திர விதிம் உத்ஸ்ருஜ்ய யஜந்தே ஸ்ரத்தயான்விதாகா தேஷாம் நிஷ்டாது காக்ருஷ்ண சத்வம் ஆகோ ரஜஸ்தமகா. ஓகே, சோ அர்ஜுனன் கேட்கின்றார், சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல், அசுர இயல்பு உடையவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் தான் இது. சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன, அவர்களுடைய வழிபாட்டு முறை என்ன, அதனுடைய அவுட்கம் எப்படி இருக்கும், சோ அதனால அவர்களுக்கு நன்மையா தீமையா, சோ அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து கேட்கிறார். அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா இல்ல ரஜோகுணத்திலா அல்லது தமோ குணத்திலா, சோ அவர்கள் எந்த குணத்துல இருக்காங்க அப்படிங்கறது ஒரு கொஸ்டினா வந்து வைக்கிறார் ஆக்சுவலி. எஸ், 17.2 வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச திரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சாஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதிதாம் ஸ்ருணு. எஸ்,
உடல் பெற்ற ஆத்மா, அதாவது எம்பாடிட் சோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த உடலை பெற்ற ஆன்மா. ஸோ அதாவது 24 பண்புகளோட அந்த உடல் உருவாகும் பொழுது அந்த ஆன்மா ஒரு பர்டிகுலர் டைம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல்ல வந்து தங்குறது இல்லையா. அந்த சுபாவத்திற்கேற்ப அவங்களுடைய கர்மங்களுக்கேற்றவாறு சுபாவம் என்பது நிர்ணயிக்கப்படுகின்றது இல்லையா. அவரது நம்பிக்கை, அவனுடைய நம்பிக்கை, அதுக்கப்புறம் சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாகன்னு சொல்லிட்டார். சோ ஒரு சுபாவம், நடத்தை இதெல்லாம் வச்சு அவங்களுடைய கேரக்டர் வச்சுதான் நம்ம வந்து அவர்கள் வந்து சத்வகுணத்துல இருக்காங்களா இல்லை ரஜோகுணத்துல இருக்காங்களா இல்ல தாம்சிக்ல இருக்காங்கன்றத வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த ரைட் சைட்ல ஒரு சக்கரம் கொடுத்திருக்காங்க இல்லையா. சோ ஒருவர் ரஜோகுணத்தில் இருந்தால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா காமி அப்படின்னாக்கா ஆசை, இந்த ஆசையிலே வந்து உந்தப்படுபவர்கள். அவர்களுடைய ஆசைக்கு அளவே இருக்காது. சோ ரஜோ குணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கர்மங்கள் செய்வார்கள். ஆனா அது கர்மகாண்டா மோட்ல தான் செய்வாங்க. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா சகாம கர்மத்திலையும் செய்வாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் செய்த புண்ணிய காரியங்கள் அப்படின்னு இருந்தாக்கா அவர்கள் சொர்க்கலோகத்திற்கு சென்று அந்த கர்மங்கள் எல்லாமே வந்து கிளியர் ஆற வரைக்குமே, புண்ணிய கர்மங்கள் எல்லாம் கழியிற வரைக்குமே சொர்க்கத்துல இருந்துட்டு மீண்டும் இந்த உலகத்திற்கு மனித உருவில் ஒரு ரஜோகுணம் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில தான் பிறப்பாங்க. அதாவது அதே அத்தகைய இயல்புடைய ஒரு குடும்பத்துலதான் அவங்க வந்து பிறவி எடுப்பார்கள். இதுதான் அவர்களுடைய இலக்கு. 2வது ஞானி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானியா இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா சத்வத்துல வந்து இருப்பாங்க. அவங்களுடைய நேச்சர் இயற்கையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானியாக இருப்பவர்கள், அதாவது ஞான யோகம், அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகம் அந்த இதுல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து சத்வகுணத்துல வந்து மேலோங்கி இருப்பார்கள். சோ அவர்கள் ஞானத்தை வந்து விருத்தி செஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்திக்கான வழி என்னன்னாக்கா பகவானோட அந்த இணையக்கூடிய அந்த தன்மை, அதாவது மர்ஜிங் வித் தி லார்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்தை தியானம் மூலமா வந்து ஒரு ஒளியை தான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எனர்ஜியை தான் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து பிரம்ம நிலையை கண்ணும் பொழுது பகவானோட இணையணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவர்கள் இறுதியில் பிரம்ம ஜோதியில் போய் கலக்கிறார்கள். சோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானியினுடைய நிலை. 3வது பக்தன். அவன் பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்துவத்துல இருப்பான். சாவது சுத்த சத்துவம் என்பது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்வது. அதுதான் வந்து சுத்த சத்துவம். அது பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி செல்வார்கள். சோ எந்த மாதிரி பக்தி? பிரேம பக்தி. பக்தியில வந்து ஜெனரல் கேட்டகரைசேஷன் பாத்தீங்கன்னாக்கா 3 வித நிலைகள் இருக்கு. ஒன்னு சாதன பக்தி, 2வது பிரேம பக்தி, 3வது வந்து பாவ பக்தி. சோ இந்த சாதன பக்தியில பாத்தீங்கன்னாக்கா 2 விதம் இருக்கு. ஒன்னு வைதி பக்தி, அதுக்கப்புறம் வந்து ராக அனுகா பக்தி. வைதி பக்தி என்பது என்னன்னாக்கா நமக்குன்னு இந்த வேதங்கள் ரெஃபரன்ஸ் வச்சு அது பிரகாரம் ஃபாலோ பண்ணி பாத்தீங்கன்னாக்கா பக்தி செலுத்துறது. நாம எல்லாம் அதான் பண்றதே. அதுக்கப்புறம் இதுல நம்ம வந்து ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பான்டேனியஸா ஒரு சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா சடனா வந்து பக்தி வரக்கூடிய அந்த நிலை வரும் இல்லையா. சோ அவங்க வந்து எக்ஸிகியூஷனே பண்ணிடுவாங்க. அது வந்து ராகானுகா பக்தி. இது ரெண்டுமே பிராக்டிஸ்னால வர்றதுதான், அதாவது சாதன பக்தினால. 2வது பாவ பக்தி. அது வந்து ஒருவருடைய பரவச நிலை. ராகானுகா பக்தியிலிருந்து நெக்ஸ்ட் லெவல் போறது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பரவச நிலை. சோ அந்த பரவச நிலை வந்து பாத்தீங்கன்னா எக்கஸ்டின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது பரவச நிலை. அதுக்கு அடுத்து பிரேம பக்தி. அது பாத்தீங்கன்னாக்கா பகவானோட பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல் உறவு முறையில. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு தாசனாவோ இல்லை ஒரு நார்மலான ஒரு பக்தனாகவோ இல்லை என்றால் ஒரு ஃப்ரெண்டாவோ இல்லை வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னா நாயகி பாவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு காதலியாகவோ, அதுக்கப்புறமா எல்லாமே ஆழ்வார்கள் எல்லாமே நாயகி பாவத்துலதான் வந்து பகவானை சேவித்தார்கள். சோ அந்த மாதிரி நிலை. சோ தாசன் ஹனுமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமபிரானுக்கு தாசனாக வந்து பணிவிடை புரிந்தார். சோ இந்த மாதிரி அவர்கள் பிரேம பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா திளைப்பார்கள். இறுதியில பாத்தீங்கன்னாக்கா பகவானோட அந்த வைகுண்டத்திற்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்துக்கு வந்து பகவானுக்கு கீழே என்ன கைங்கரியங்கள் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே கைங்கரியங்கள் செய்யணும்னு நினைப்பாங்க. சோ இந்த மாதிரி வந்து ஒரு பக்தனுடைய நிலை இது. எஸ், 3rd ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சத்வானுரூபா சர்பஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தா மயோ அயம் புருஷோ யோ யச்சத் ஸ்ரத்த ச ஏவ சகா. எஸ், பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான
இருப்பிற்கு ஏற்ப, இருப்பு என்றால் பேலன்ஸ், நம்மளுடைய கர்மத்தினுடைய பேலன்ஸ். சோ இயற்கை குணங்களுக்கு கீழான, அதாவது சத்வம் ரஜசன் தமஸ், இது மூன்றுமே இயற்கை குணங்கள் தான். ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருதி செய்கின்றான். ஸோ ஒரு பர்டிகுலர் ஃபெய்த், இப்போ வந்து பகவான் மேல நம்பிக்கை விருதி செய்வது என்பது ஒரு சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு அதாவது அது ஆகும், சாத்தியமாகும். ஆனா அதே வந்து தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்களுக்கு வந்து சாத்தியமாகுவது என்பது கடினமான செயல் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய குணாதிசயத்துக்கு ஏத்த மாதிரிதான் அது அமைகிறது. உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான். சோ ரஜோத்ல இருக்கும்போது ஆசை, ஆசை இருப்பது இந்த பௌதிக இயற்கை மேல இருக்கக்கூடிய செயல்கள் மேல. சோ ஆப்வியஸ்லி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள் மேலதான் அதிகமாக பற்று வைப்பார்கள். சோ உன்னதமான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவர்களுக்கு தேவனா இருக்கக்கூடிய பகவான் மேல வந்து அவர்கள் வந்து பக்தி வைக்கணும்னா கொஞ்சமாவது சாத்வீக குணம் என்பது அவர்களுக்கு தேவை. சோ அந்த நிலை சில ஜென்மங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்து வருகின்றோம் இல்லையா? இந்த சில ஜென்மங்கள் தேவர்களை வழிபட்ட பிறகே வந்து பகவானை வழிபடுவதற்கான மார்க்கமும் கிடைக்கின்றது. எப்பொழுது அவர்கள் அதுல அந்த ரஜோ குணத்திலிருந்து அவர்கள் வெளியே வந்து பாத்தீங்கன்னாக்கா சாத்விக குணத்துல முன்னேறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானை வழிபடுவதற்கான மார்க்கமும் அவர்களுக்கு கிடைக்கின்றது. தேவர்களை வழிபடும் பொழுது ஏன் ரஜஸ்ல இருக்காங்கன்னாக்கா அவர்கள் எல்லாமே வந்து பௌதீக இயற்கையை வந்து ஆள்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். ஸோ அவங்கள வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க கிட்ட எல்லாமே பிசினஸ் டீலிங்ஸ் மாதிரி தான் எல்லாருமே நம்ம பண்றது. இந்த பௌதிக இயற்கையில நமக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அவங்க கிட்ட பிரார்த்தனையா வச்சு நம்ம வந்து கேட்டு வாங்கிடுறோம். சோ அதனாலதான் அது வருது பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி இருக்கிறது இல்ல. தேவர்களிடத்திலும் நாம பக்தி தான் செலுத்தணும், அதுதான் ரைட்டான இது. ஆனா நாம அப்படி கிடையாது. இந்த சொல்யூஷன், நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா இமீடியட் ஒரு சொல்யூஷன் வந்துடணும். அதுக்கு யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை போய் செஞ்சிடலாம். ஸோ அதாவது ஏதோ ஒரு எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் பக்தி. அந்த மாதிரி செயல்கள் நம்ம தேவர்கள் இடத்துல தான் நாம் காட்டுகின்றோம். ஸோ பகவான் இடத்துல வர்றதுக்குள்ளே பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே தவறு என்ற உணர்வு நமக்கு வருகின்றது. தேவர்களையும் நாம வணங்கலாம், அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பகவானையும் நம்ம வணங்கலாம், ஆனா எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி. அதுதான் முக்கியமான ஒன்று. நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, நம்பிக்கையோடு உடையவனாக ஆகின்றான். எஸ் 17.4 வாசிங்க மாதா. யஜந்தே சாத்விகா தேவான் யட்சரசாம்சி ராஜசகா பிரேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாகா. எஸ், சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் பாத்தீங்கன்னாக்கா அதாவது தேவர்களை வழிபடுகின்றனர். சத்துவ குணத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரஜோஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்போடு பக்தர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தேவர்களை வழிபடுகின்றார்கள். சோ அந்த நிலையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எலிவேட் ஆகணும்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர்களை நம்ம பகவானும் தேவர்களுக்கெல்லாம் தேவர். சோ அந்த கேட்டகரியில தான் அவரும் வர்றது. சோ சத்துவகுணத்துல இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக தேவர்களை வணங்குகிறார்கள், ஆனா வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன். அது நாம் தெரிஞ்சுக்கணும். ரஜோ குணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றார்கள். சோ அசுரர்கள் என்றால் நம்ம வந்து சில இப்ப காளியை வணங்குகின்றோம், நம்ம வந்து காளி தேவி கிட்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பலி கொடுக்கின்றோம். அசுர இயல்புடைய அந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷீஸ் அதாவது அநீதியை வந்து அழிப்பவள். சோ காளி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷீஸ் அந்த பௌருஷோடு இருக்கக்கூடிய ஒரு தாய். சோ அவங்கள பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வழிபடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அசுரர்களையும் இவர்கள் சில ஸ்பிரிட்ஸையும் வந்து வணங்குவாங்க. இவங்க வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூத பிசாசுகளை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுரர்கள் வந்து வணங்குகின்றார்கள். அடுத்து தமோ குணத்தில் இருப்பவர்களோ பாத்தீங்கன்னாக்கா பேய்களையும் பூத கணங்களையும் கூட வணங்குகிறார்கள். சோ சில பேர் பாத்தீங்கன்னாக்கா இந்த சூன்யம் இதெல்லாம் செய்யறாங்க இல்லைங்களா? சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆவிகள், இந்த மாதிரி நிலைகள் எல்லாமே வந்து ஸ்பிரிட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர்ல இருக்கக்கூடியதுதான். சோ சத்துவ குணத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள். சோ தேவர்களை வழிபடுகிறார்கள், பகவானை வழிபடக்கூடிய மார்க்கமும் அவர்களுக்கு கிடைக்கின்றது. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அசுரர்களை வணங்குகின்றார்கள். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து மனித உருவில் இருக்கக்கூடியவரை கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த அசுரகுணம் ஏற்புடையவர்களையும் வந்து கடவுளாக வணங்கக்கூடியவர்களும் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கல்கட்டால பாத்தீங்கன்னாக்கா ஹிட்லரையே வந்து பாத்தீங்கன்னாக்கா
கடவுளாக வணங்கினவர்கள் இருக்காங்க. மனிதரை கூட பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து கடவுளாக வணங்கக்கூடிய இயல்புகள் அசுரர்களிடத்துல உண்டு, அசுர குணம் உடையவர்களிடத்துல. தமோ குணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பேய்கள், பூதகணங்கள் இது எல்லாத்தையுமே வந்து வணங்குகின்றோம். எஸ் எஸ் அசாஸ்திர விகிதம் கோரம் தப்யந்தே ஏதபோஜனகா சம்பா அங்கார சம்யுக்தாக காமராக பலாம்பிதாக. அடுத்து படிக்கலாம் மாதாஜி. 16 கூட படிச்சிருங்க, 6 கூட படிச்சிருங்க. கர்ஷ்யந்த சரீரஸ்தம் பூதக்ராமம் அசேதசகா மாம் சைவாந்த சரீரஸ்தம் தான் வித்யாசுர நிஷ்டயான். எஸ். ஸோ நம்ம வழிபடக்கூடிய முறைகள் நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி தான் நம்ம யார்கிட்டயுமே, அதாவது தேவர்களை வழிபடுவதும் இருக்கணும். எதிர்பார்ப்போட வழங்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுர இயல்பாகவே ஆகின்றது. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தினுடைய இயல்பு அது. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்கள் தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் ஜட உடலின் மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். அதாவது நாம தான் அசுர இயல்போடு இருக்கோம் இங்க. அதாவது தெய்வீகமான இயல்புடையவர்களும் நாம தான், அசுர இயல்புடையவர்களும் நாம தான், தாம்சிக் இயல்புடையவர்களும் நாம தான். சோ எந்த குணாதிசயத்தோட நாம வந்து மேலோங்கி இருக்கின்றோமோ அதற்கேற்றார் போலதான் நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்துமே இருக்கும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா அசுர இயல்புடையவர்களுக்கு வந்து பேராசை, அதாவது இது வந்து ரஜோகுணத்தினுடைய இயல்பு. பற்றுதல் நிறைய வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒண்ணு செஞ்சு நம்ம வந்து அவுட்கம் வர வச்சிடணும். அது எல்லாமே வந்து எக்ஸ்பெக்டேஷனோட செய்யக்கூடியது. அது சில கடவுள்களுக்கு கூட நம்ம வந்து இதை வந்து செய்கின்றார்கள். அந்த மாதிரியான ஒரு இது எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செய்யறது வந்து தவறு. ஸோ அந்த கடவுளை கூட இப்ப காளிய கூட பாத்தீங்கன்னாக்கா அவள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷி வில் பி டிஸ்ட்ரக்ஷன், எது அராஜகத்தை வந்து ஒழிப்பவள் அவள். ஸோ அவள்கிட்ட போயிட்டு நம்ம வந்து பக்தி செலுத்தி நம்ம வந்து வணங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய சங்கடங்கள் வந்து அவள் தானாகவே நிவர்த்தி செய்வாள். ஆனா நாம அவங்க கிட்ட போய் பிசினஸ், இத கடா வெட்டுறேன், கோழி அறுக்கிறேன், அந்த மாதிரியான பிசினஸ் எல்லாமே நம்ம இந்த காலத்துல கூட நடக்கிறது. நம்ம செய்யறோம். அந்த மாதிரியான செயல்கள் வந்து நாம கண்டிப்பாக செய்யக்கூடாது. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுர இயல்பாக கருதப்படுகின்றது. பரிந்துரைக்கப்பட்ட எந்த தேவரையும் வணங்கும் பொழுதும், இப்ப வந்து கணேசனுக்கு கூட போயிட்டு நம்ம வந்து சங்கடங்களை எல்லாமே வந்து ஆப்ஸ்டக்கல்ஸ் எல்லாம் கிளியர் பண்றவர் வந்து கணேசன். ஆனா அவருக்கு போய் 108 தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு ஒரு பிசினஸ் டீலிங் நம்ம பண்றோம் இல்லையா? சோ அந்த மாதிரி செயல்கள் வந்து நாம கண்டிப்பாக செய்யக்கூடாது. அது அசுர இயல்புகள்ல தான் வரும். அதே மாதிரி ஏன்னா நமக்கு பேராசை, நமக்கு பற்றுதல், சோ இது எல்லாமே இருக்கிறதுனாலதான் நாம அந்த மாதிரி செயல்கள்ல நாம இறங்குகின்றோம். அதே பற்றுதலோ ஆசையோ இல்லாம பக்தி மட்டுமே நம்ம செஞ்சோம்னாக்கா அது எந்த கடவுளை வணங்கினாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது பக்தியாகவே கருதப்படுகின்றது. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ராவணன் கூட பின்னாடி வரக்கூடிய இப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து ஒரு அசுரன் பாத்தீங்கன்னாக்கா அந்த புத்திலே வந்து நின்னுண்டு பாத்தீங்கன்னாக்கா தவம் பண்றான். சோ இதெல்லாமே உடலை வருத்தி கொண்டு செய்வது. பின்னாடி கூட பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் ராவணன் ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு யஜ்ஞம் வளர்த்து, ஐ திங்க் அது இந்த ஸ்லைட்ல இல்லையேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அவர் வந்து இதுவே வந்து கட் பண்ணி அந்த இதுல ரத்தத்தையே விடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் அண்ட் ஆல் இஸ் அசுர இயல்புகள். ஆக்சுவலி ராவணன் இஸ் ஆல்வேஸ் அசுரா ஆல்சோ, அண்ட் இன்ஸ்பைட் ஆஃப் தட் அவன் பண்றதும் பாத்தீங்கன்னாக்கா அசுரத்தனமான செயல்கள் தான். ஸோ நம்மள நாமளே வருத்தி கொண்டு செய்யக்கூடிய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவையும் வந்து நோகடிக்கிறோம் நம்ம. ஸோ நம்ம உடல்ல நம்ம வந்து என்னென்ன இம்சைகள் செய்து கொள்கின்றோமோ அது அனைத்தும் உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கும் நம்ம வந்து அதாவது தீங்கு இழைக்கின்றோம் என்று அர்த்தம். ஸோ அத்தகு முட்டாள்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுரர்களாக மனித உருவில் அசுரர்களாக கருதப்படுகின்றார்கள். எஸ் 17.8 வாசிங்க மாதாஜி. ஆயுக் சத்வ பலாரோக்ய சுக பிரீதி விவர்த்தனகா ராஸ்யாக் ஸ்னிக்தாக் சுதி ராக்ருத்யா ஆகாரக் சாத்விக பிரியாகா. எஸ், இப்போ வந்து உணவு வகைகளை பற்றி பார்க்க போறோம். இவ்வளவு நேரம் நம்ம படிச்சது
சோ வழிபாட்டு முறைகள், சத்துவகுணத்துல இருப்பவர்கள் எந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் செய்வார்கள், அசுரகுணம் உடையவர்கள் அதாவது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்து தமஸ் குணத்துல இருக்கிறவருடைய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும்ன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ பேய்களையும் பூதங்களையும் இந்த பிளாக் மேஜிக், சூன்யம் வைக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்க செய்யறது. அந்த செயலை செய்பவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு கண்டிப்பாக அடுத்த ஜென்மம் வந்து மனித வாழ்வே கிடையாது. ஸோ ஒருத்தர்கிட்ட போய் இதெல்லாமே நம்ம வந்து இன்னொருத்தர் கெடுதல் செய்கின்றோம் என்ற அந்த செயலுக்கு போறோம் இல்லையா, அந்த செய்தி கொடுக்குறான் பாருங்க, அவனுடைய வம்சமும் வந்து விளங்காது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கண்டிப்பாக மிருக இனத்திலோ இன்னும் நரக உலகங்களுக்கு தான் அவர்கள் தள்ளப்படுவார்கள். ஏன்னா அந்த செயல்கள் வந்து பாவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய பாவங்கள் வந்து என்னைக்குமே மன்னிக்கிறதே கிடையாது. அது தெரிஞ்சே செய்யக்கூடிய பாவம். ஸோ 6 டைப் ஆஃப் அக்ரஸர்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லேயே படிச்சிருக்கோம் இல்லையா. மாற்றான் மனைவியை கவர்தல், இன்னொருத்தருடைய செல்வத்தை அபகரித்தல், அடுத்தவர்களுக்கு உணவுல நஞ்சு கொடுக்கறது, வாழ்ந்துட்டு இருக்க வீட்டை வந்து எரிக்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னிக்க முடியாத குற்றங்கள். இந்த பாவங்களுக்கு விமோசனமே கிடையாது. அதே மாதிரிதான் ஒருத்தருக்கு வந்து தெரிஞ்சுட்டே அவங்கள வந்து பாத்தீங்கன்னாக்கா பள்ளத்துல தள்ளுறோம் இல்லையா. சோ அந்த மாதிரியான செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அவஸ்தைப்படுறத வந்து நம்ம கண்ணால பார்க்கின்றோம். அவர்களுக்கு தீங்கு வைத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கண்ணால பார்க்கும் பொழுது அந்த பாவங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம பக்கெட்ல இருக்கிறது. அது என்னைக்குமே வந்து விமோக்ஷனமே கொடுக்க முடியாது அதுக்கு, அப்படிப்பட்ட பாவங்களுக்கு. சோ அந்த மாதிரியான இதெல்லாமே செயல்கள் வந்து தாம்சிக் நேச்சர்ல இருக்கிறவங்க செய்யக்கூடிய செயல்கள். அவங்க வந்து கடவுள் எல்லாம் வணங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி நல்லது கெட்டது அப்படின்ற டிஃபரன்சியேஷன் எல்லாம் எதுவுமே தெரியாது. அடுத்தவர்கள் துன்பப்படுகின்றார்களே அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. தன்னுடைய சுயநலம் எதுவோ அதுதான் அவங்களுக்கு வந்து பெரிய இலக்காக இருக்கும். சோ இங்க சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய உணவு வகையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நார்மலான வீட்டுல வெஜிடபிள் ஃபுட் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா காரம் எல்லாமே கம்மியா ஒரு மிதமான ஒரு இது, அந்த மாதிரியான உணவு வகை பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணம். ஆக்சுவலி இங்க இந்த இலையில பார்த்தாலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் கூட்டு, பொரியல், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தயிர், இதெல்லாமே வந்து சத்துவகுணத்திற்கு ஏற்றான உணவுகள். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் வந்து மில்க் ப்ராடக்ட்ஸ். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பால்ல நம்ம செய்யக்கூடிய எல்லா உணவு வகையிலும் அதுல பாலிலிருந்து வரக்கூடிய சத்து, கொழுப்பு சத்து வந்து நமக்கு நன்மையான ஒன்று. ஆக்சுவலி நம்ம உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு சத்து. ஸோ இந்த மாதிரி உணவு வகைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஆயுளை நீடிக்கக்கூடியது, வாழ்வை தூய்மைப்படுத்தும். நம்ம சாப்பிட்டோம்னா கூட அது நம்ம உள்ளுக்குள்ள போன பிறகு நம்ம வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீரணம் ஆகின பிறகு அதனுடைய இம்பாக்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்புறமா தான் தெரியும். ஒரு உணவுடைய நல்லதும் கெட்டதும் பாத்தீங்கன்னாக்கா அந்த உணவு எந்த விதமான உணவு பொறுத்துதான். அதற்கேற்ற மாதிரி நம்மளுடைய அதாவது அறிவு, மனசு எல்லாமே வந்து ஆக்ஷன்ல எடுத்துட்டு வரும், புலன்கள் எல்லாமே. சோ நம்ம என்ன சாப்பிடுகின்றோமோ அதனுடைய விளைவு நம்ம வந்து வெளியில காட்டிடுவோம். நம்ம வந்து பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும். சோ சாத்விகமான உணவு பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இயல்புகள் எல்லாமே உடையது. சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும். இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாகும், அதாவது ஜூசி. சோ 4 விதமான உணவு வகைகள் நேத்து நம்ம ஐ திங்க் 2 நாளுக்கு முன்னாடி படிச்சோம் இல்லையா. சிலது சாலிடு, சிலது செமி சாலிடு, சிலது லிக்விடு, சிலது வந்து பாத்தீங்கன்னாக்கா நக்கிதான் சாப்பிட வேண்டியிருக்கும், அந்த மாதிரி ஒரு இது. சோ இந்த மாதிரி 4 விதமான உணவு வகைகள் இருக்கு. சோ இதுல வந்து ஜூசியா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரசமுள்ளவை, ஃப்ரூட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரசமுள்ளவை. மற்றும் சோ ரசமுள்ளவை கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாகும், இதயத்திற்கு இதமளிப்பதாகவும் இருக்கும் ஆக்சுவலி. சோ இதனால் இது சாப்பிட்ட பிறகு நம்ம வயிற்றுல எந்தவித கோளாறு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எதுவும் வராது. சோ நம்ம ஆரோக்கியமாவும் இருப்போம். நம்ம உள்ளுக்குள்ள ஆரோக்கியமா இருந்தாலே வெளிப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா அது கண்டிப்பா நல்ல விதத்துல எக்ஸிக்யூட் பண்ணும். சோ உள்ளுக்குள்ள நமக்கு ஏதோ ஒரு எரிச்சல் இதெல்லாமே இருந்தாக்கா நம்மளுடைய பேச்சுல கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த எரிச்சல் வந்து பிரதிபலிக்கும். எஸ் 9 and 10 ரெண்டுமே வாசிச்சிருங்க மாதாஜி. கடவுள் அம்ல லவனாத் உஷ்ண பீஷண ரூஷோ விஜயகுமாரி மாதாஜி பேக்ரவுண்ட் நாய்ஸ் பாருங்க. சரிங்க மாதாஜி, சொல்றேங்க மாதாஜி. ஆகாரா ராஜேஷ்டா துக்க சோம சோக மய பிரதாகா யாமம் கதரசம் பூரி பர்யுஷிதம்
उच्छिष्टम् अभिसामेत्यम् போதனம் தாமசப்பிரியம். எஸ். ஸோ மிகவும் கசப்பான, புளிப்பான, அதாவது ஏதோ ஒரு சுவையில நம்ம வந்து அதில் மேல நாட்டம் கொள்றது பேசிக்கலி. அதாவது சில பேருக்கு ரொம்ப புளிப்பா இருக்கக்கூடிய உணவு வகைகள் பிடிக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப காரமா உரப்பா இருக்கக்கூடிய உணவு வகைகளே சாப்பிடுவாங்க. சில பேர் அப்படியே சுடா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அதாவது ரொம்ப கொஞ்சம் கூட ஆறக்கூடாது, அந்த ஹாட்டா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. காரமான, சில பேருக்கு ஃப்ரைட் ஐட்டம்ஸ், உலர்ந்து போன அந்த இது, மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சாப்பிட்ட பிறகு வயிற்றுல போன பிறகு துன்பம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வலி, வயிற்று வலி கண்டிப்பாக வரும். அதாவது பாத்தீங்கன்னா இவ்வளோ காரம், இது எல்லாத்தையுமே வந்து வயிறு வந்து அது அவங்களுக்கு தான் அல்சர் இதெல்லாமே வந்து சேர்றது. நம்ம வயிறு சாதாரணமா சாத்வீக உணவுக்கு மட்டும்தான் வந்து நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். ஆனா அதே வந்து இந்த மாதிரி தாம்சிக் அண்ட் ரஜசிக் ஃபுட்டுக்கு வந்து நம்ம வயிறு வந்து சப்போர்ட் கிடையாது. நாம எல்லாருமே இந்த இயற்கையில வந்து பகவான் படைத்த இந்த 84 லட்சம் உயிர் வாழிகள்ல வந்து ஒவ்வொரு உயிர் வாழியும் இந்த விதமாதான் வாழணும்ன்றது ஒரு விதி இருக்கு. அதாவது நம்மளுடைய வாழ்க்கை முறை இப்படி இருக்கணும், அனிமலுடைய வாழ்க்கை முறை இப்படி இருக்கும், விலங்குகள் டிஃப்ரெண்ட். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பறவைகள். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு உயிர் வாழிகள், இப்ப மரம் செடி கொடிகள் அவங்களுக்குன்னு என்ன தேவை, நீர், அந்த மாதிரிதான். ஸோ அவங்கெல்லாம் அதை தவிர்த்து இது வரைக்கும் எந்த சேஞ்சஸும் இல்லை. மரத்துக்கு தண்ணி தான் ஊத்துறோம், வேற ஏதாவது நம்ம போடுறோமா? உணவு வகை வேற எதுவும் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விலங்குகள் பார்த்தீங்கன்னாக்கா மாம்சத்தை தான் உண்ணும், அதுக்கு நாம் வேற ஏதாவது போடுறோமா? கிடையாது. ஸோ இயற்கைக்கு, அதாவது இப்போ தேனி இருக்கு, தேனை மட்டும்தான் போய் உறிஞ்சோம், அது வேற ஏதாவது சாப்பிடுமா? கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வாழ்க்கை நிறையில என்ன இருக்கோ அதை தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்றாங்க. ஆனா மனிதனாகிய நாம வந்து நம்மளை படைச்சதே வந்து பாத்தீங்கன்னாக்கா வெஜிடேரியன் ஃபுட்டாக தான் நம்மளை பகவான் படைத்தார். ஆனா நாம தான் வந்து எல்லாத்தையுமே மாத்திட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம மாத்திட்டோம், நான்வெஜ். ஸோ நிறையவே நம்ம வந்து சேஞ்ச் ஆயிட்டோம். வி ஹவ் கான் அகெயின்ஸ்ட் த நேச்சர். ஸோ பேசிக்கலி நம்ம நேச்சருக்கு அகெயின்ஸ்ட் போனதுனால தான் நம்ம எல்லா நிலைகளிலுமே வந்து பனிஷ்மெண்டா நம்ம வந்து அதனுடைய விளைவுகள், பகவான் யாருமே பனிஷ் பண்றது கிடையாது. ஆனா அதனுடைய நாம் என்ன செய்ய, வாட் எவர் வி சோ தட் ஒன்லி வில் ஹார்வெஸ்ட், இல்லையா? எதை விதைக்கின்றோமோ அதை தான் நாம் அறுவடை செய்வோம் என்பது பழமொழி. அதேதான் நாம செய்யக்கூடிய செயல்களுடைய அதனுடைய ரியாக்ஷன்ஸ் தான் நாம இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கின்றோம். ஸோ மிகவும் கசப்பான, புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதும். இத்தகைய உணவுகள் சாப்பிடுவதால துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. ஸோ இது வந்து ரஜஸ்னுடைய குவாலிட்டிஸ் உணவு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமஸ், யாதா யாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் சாயத் உத்திஷ்டம் அபிசாத்மேய சாமேத்தியம் போஜனம் தாமச பிரியம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ சாத்வீக இது தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்களுடைய உணவு வகைகள் எப்படி இருக்கும்ன்றது பாக்குறோம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட உணவு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது, ஒரு உணவு சமைத்தால் மேக்சிமம் 3 ஹவர், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதை வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது, அது நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரசாதம் இருந்தா கொஞ்ச நேரம் ஜாஸ்தி, ஆனா பிரசாதமற்ற நிலையில் நார்மலான ஒரு உணவு இருந்தாக்கா கண்டிப்பாக அது மேக்சிமம் 3 ஹவர்ஸ். அதுக்கு மேல போனா அது தாம்சிக், அது சத்துவகுணத்துல சாத்விகமான உணவா இருந்தாலுமே அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சரோட அடங்கி போய்கின்றது. சுவையற்ற உணவு, அதுக்கப்புறம் வந்து பழையது, ஊசி போன உணவு, எச்சில் பட்ட உணவு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிளேட்ல வச்சுட்டு 4 பேரும் எடுத்து சாப்பிட்றோம் பாருங்க, அதுதான் எச்சில் பட்ட. ஒருத்தருக்கு கொடுக்கும் பொழுது அதை அப்படியே விட்டுறணும். ஸோ அதாவது ஒருத்தர் சாப்பிட்ற பிளேட்ல போயிட்டு நம்ம எடுத்து சாப்பிடக்கூடாது ஆக்சுவலி. அதுக்கப்புறம் தீண்டத்தகாத பொருள்களை கொண்டு, அதாவது நம்ம டச் பண்ண முடியாத சில பொருட்கள், அதாவது நான் வெஜிடேரியன்ஸ், இது நான்வெஜ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இட் கம்ஸ் அண்டர் த தீண்டத்தகாத பொருட்கள் ஆகிய உணவுகள் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சாத்வீக உணவுல வந்து நம்ம உடல் வந்து நன்மை அளிக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி ரஜோகுணத்துல சார்ந்த உணவு வகைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா
நோயை உண்டாக்கும். இது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மூளையே வேலை செய்யாது. ஸோ அதனாலதான் அவங்க பிஹேவியரே பாத்தீங்கன்னாக்கா நல்லது கெட்டது தெரியாது, தர்மம் அதர்மம் தெரியாது, அவர்களுடைய செயல்கள் எதுவுமே வந்து நம்மளால வந்து டிஃபைன் பண்ணவே முடியாது. அடுத்த நிமிடம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று நமக்கு தெரியாது. சதா மாயையில் இருப்பவர்கள் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தூக்கம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தூக்கத்தோட சோம்பேறித்தனம், இது எல்லாமே காலம் தாழ்த்துவது, இந்த மாதிரி நினைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் ஃபுட்ல தான் வர்றது. ஆக்சுவலி 11th ஸ்லோகம் மாதாஜி இருக்கேலா? அபலா யா வாசிங்க. அபலா காங்ஷிபிர் யஞ்சோ விதிதிஷ்டோய இஜ்யதே யஷ்டவ்யம் ஏவதி மனகா சாமதாயச சாத்விகாகா. எஸ், சாஸ்திர விதிகளின்படி பாத்தீங்கன்னாக்கா கடமையை நிறைவேற்றுவதற்காக பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கடமைகள், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். சோ சாஸ்திர விதிகளின் பிரகாரம் எந்த வர்ணத்தை சார்ந்தவர்கள், எந்த ஆசிரமத்தை சார்ந்தவங்க நாம அப்படிங்கிறத பொறுத்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன அப்படிங்கிறதோ அந்த கடமை சாஸ்திர விதிகளின் பிரகாரமும் சரி, கடமைகள் என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே வந்து பகவானுடைய கைங்கரியமா நினைச்சு செய்யறது, பலனை எதிர்பார்க்காமல். சோ அதாவது அதனுடைய அவுட்கம்ஸ் மேல எந்த பற்றுதலும் கிடையாது. அப்படிப்பட்ட நபர்களால் செய்யப்படும் யாகம் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தை சார்ந்ததாகும். இப்ப யஜ்ஞங்களை பற்றி சொல்கின்றார். சோ ஒரு யஜ்ஞம் செய்யறாங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பவர்கள் இது லோக கல்யாணத்துக்காக செய்வார்கள். சோ அதுல எந்தவித பலன் மேலேயும் அவர்களுக்கு பற்று இருக்காது. ஆனா சாஸ்திர விதைகளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சோ ஒரு இவருக்கு வந்து புரோஹிதருக்கு என்ன தட்சணை கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு யாகம் முடிஞ்சாக்கா அங்க பிரசாத விநியோகம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பிரசாத விநியோகமும் வந்து முறையாக செய்வார்கள். சோ அங்க என்னென்ன செய்யணுமோ அதை நீட்டா செய்யறது. ஆனா அவர்கள் செய்யக்கூடிய யஜ்ஞம் வந்து பாத்தீங்கன்னாக்கா லோக கல்யாணத்துக்காக இருக்கும். எஸ், 12th ஸ்லோகம். அபிசாந்தாயது பலம் அபிசந்தாயது பலம் சம்பாத்தம் அபிசைவயத் இஜ்யதே பரத சிரேஷ்டா தம் யஜ்ஜம் வித்தி ராஜசம். எஸ், ஆனால் ஏதேனும் ஒரு பௌதீக நன்மையை அடைவதற்காக, அதாவது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அவங்களுக்கு வந்து சதா சர்வகாலம் தன்னுடைய மேன்மை சுயநலம் இதுலதான் இருப்பாங்க. ஸோ பேசிக்கலி அவங்களுடைய முன்னேற்றம் மட்டுமே அவர்களுடைய குறிக்கோளாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில ஏதாவது வந்து ப்ராப்ளம்ஸ் வந்தாக்கா அதனால வந்து ஒரு யஜ்ஞம் செய்யணும்னு சொன்னாக்கா ஸோ இந்த இஷ்யூக்கு இந்த யஜ்ஞம், ஏன்னா வேதங்கள்ல வந்து ரெஃபரன்சஸ் இருக்கு. ஸோ எந்த ப்ராப்ளம்க்கு என்ன சொல்யூஷன், பலநோக்கு செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறையவே வந்து வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எக்ஸ்பெக்டேஷனுக்காகவே சில எல்லாமே யாகங்கள் எல்லாமே இருக்கு. அதை வந்து கரெக்டா அதை வந்து ஃபாலோ பண்ணி அந்த பலனை அடைவதற்காகவே வந்து சில யஜ்ஞங்களை வந்து செய்வார்கள். அது வந்து ரஜோகுணத்தினுடைய இயல்பு. சோ அல்லது தற்பெருமைக்காகவும் செய்வார்கள். அடுத்தவர்களுக்கு நம்ம வந்து யாகம் செய்யறோன்றதை காட்டிக்கிறதுக்காகவும் செய்யக்கூடியதுதான் அது வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தினுடைய இயல்பு. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அது அந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் எல்லாமே வந்து ரஜோகுணத்தை சார்ந்தவர்களாக நீ அறிவாயாகன்னு சொல்லிட்டு அர்ஜுனருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து விளக்குகின்றார். எஸ், விதி ஈனம் அஸ்ருஷ்டானம் மந்திர ஈனம் அதசினம் ஸ்ரத்தா விரகிதம் யஜ்ஜம் தாமசம் பரிசசதே. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாஸ்திர விதிகளை மதிக்காமல், இது வந்து தமஸ். சோ இதுதான் நான் சொன்னது. இங்க பாத்தீங்கன்னாக்கா ராவணேஸ்வரன் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கழுத்தாண்டே வந்து வெட்டி அந்த யக்ஞ அது முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃபயர் அதுல போடணும்ட்டு வந்து பண்றாரு. சோ இது வந்து அசுரர் இயல்புடைய அவர் பாத்தீங்கன்னாக்கா அவர் செய்யக்கூடிய தவங்களுடைய இது அது இந்த மாதிரி எந்த சாஸ்திரத்திலுமே சொல்லல. ஆனா அவரே வந்து அதை செய்யறார். சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் எதுவுமே கிடையாது. இங்க வேத மந்திரங்களும் எதுவும் கிடையாது. புரோகிதர்களுக்கு புரோகிதரே கிடையாது. நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கை இருப்பவர்கள் இத்தகைய யாக ப்ரொசீஜர்ஸ் செய்ய மாட்டாங்க. தன் மீது தனக்கு நம்பிக்கை, கடவுள் மீதை விட அசுரர்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்படின்னாக்கா ஐ எம் த கிரேட் அந்த இது. சோ அவன் செய்த யாகம் என்னது, இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைச்சார். யாரு, நம்ம ராவணேஸ்வரன். சோ அதனுடைய யஜ்ஞத்தினுடைய இதுவே வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் நம்மள வந்து மரணிக்கப்படக்கூடாது. அந்த இதெல்லாம் நம்ம கேட்கிறோம் பாரு, இரண்யகசிபு கூட அதே மாதிரிதான். சோ பகல்ல இறக்கக்கூடாது, ராத்திரில இறக்கக்கூடாது, மனிதனால் இறக்கக்கூடாது, விலங்கால இறக்கக்கூடாது,
பூமியில இறக்கக்கூடாது, ஆகாயத்துல இறக்கக்கூடாது, இந்த மாதிரி எல்லாமே ஒரு கண்டிஷன். ஆனா அது எல்லாத்துக்கும் விட்டு பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து மனிதன் விலங்கு அந்த ரூபத்துல வந்தாரு, சந்தியா காலத்துல வந்தாரு, தன்னுடைய மடி மேலே படுத்து பாத்தீங்கன்னாக்கா ஹிரண்யகசிபுவை அழித்தார். சோ நம்ம எவ்வளவுதான் ரொம்பவுமே டேலண்டா இருந்தா கூட பாத்தீங்கன்னாக்கா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து தவறு இழைக்கின்றோம் இல்லையா? அதுதான் விதி என்பது. நாம இந்த உலகத்துல பிறந்த பிறகு மரணம் என்பது நமக்கு இருக்கு, அதை நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது. ஆனா மரணத்தை தவிர்க்கணும்ட்டு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தவங்கள் நம்ம வந்து அந்த பழைய புக்ஸ்ல எல்லாமே புராணங்கள் இதுல எல்லாத்துலயுமே நம்ம படிக்கிறோம் இல்லையா, ராட்சசர்களுடைய தன்மை பொறுத்து. சோ அப்படிப்பட்ட இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடியது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான ஒரு அவதாரத்தை வந்து வரவழைச்சிடுறாங்க. சோ இந்த நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது. இப்ப யஜ்ஞங்களை பற்றி நாம பார்த்தோம். இப்ப தவங்களை பற்றி பார்ப்போம். 3 வித தவங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சத்வம் ரஜஸ் அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். எஸ் மாதாஜி வாசிங்க. தேவத்விஜ குரு பிரஜா பூஜனம் சௌஷம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அகிம்சாச சாரீரம் தப உச்சதே. எஸ், கடவுள் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம யாருக்கெல்லாமே அதாவது இப்ப உடல் தவங்களை பற்றி பார்க்க போகணும். என்னென்ன உடல் தவங்கள்? பகவானுக்கு நமஸ்காரம் செய்யறது, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவாளுக்கு எல்லாமே நமஸ்காரம் செய்யறது, பிராமணர்களுக்கு நமஸ்காரம் செய்வது. சோ ஆன்மீக குரு, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், சோ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு நமக்கு கிடைத்திருந்தால், அதுக்கு நமக்கு பிராப்தம் இருந்தால் கண்டிப்பாக அவரை நாம வணங்குதல், ஆகியோரை வழிபடுதல், தாய் தந்தையர் பெரியவர்கள் எல்லாருமே நம்ம வந்து கண்டிப்பாக வணங்கப்படவே, இவங்க எல்லாருமே வணங்கணும். அதுதான் வந்து குவாலிட்டி ஆஃப் ஏ உடல் தவம். மற்றும் தூய்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உள்ள தூய்மை, வெளிப்புறம் உட்புறம், போத் அந்தரங்கம் அண்ட் தட் இஸ் வெளியில ஆல்சோ, பகிரங்கம் ஆல்சோ, ரெண்டுத்துலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளீனா இருக்கணும். எளிமை, பிரம்மச்சரியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பிரம்மச்சரியம் என்றால் அதனுடைய கோட்பாடுகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ வந்து சின்ன வயசுல வந்து பிரம்மச்சரியத்தை ஃபாலோ பண்றோம் நம்ம 25 வயது வரைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிரகஸ்தன் ஆகும்போது அந்த கிரகஸ்தனுடைய அந்த நியதிகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். மனைவியை தவிர மற்றவர்கள் அனைவருமே தாய்க்கு சமம் அப்படிங்கிற அந்த கோட்பாடு நமக்கு வரணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா வனப்பிரஸ்தனாக போகும்பொழுது 90% ஆஃப் த டைம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில நம்ம செலுத்தணும். அப்புறம் சன்னியாசி ஆகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஃபேமிலி லைஃப்ல இருந்து டிட்டாச்மெண்டா வாழணும். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உடல்ல ரீதியாக நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நம்ம கட்டுக்குள் எடுத்து வரணும். நம்ம வந்து அதுதான் பிரம்மச்சரியம் என்பது. அஹிம்சை, அந்தந்த ஸ்டேஜ்ல நம்ம என்னென்ன செயல்கள் வந்து எடுத்துட்டு போகணுமோ அதை ஃபாலோ பண்றதே வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் கால்ட் அஸ் த வேதங்கள் பிரகாரம் நம்ம அந்த நிலையில இருக்கும்போது நம்ம செய்ய வேண்டிய ஒன்று. அஹிம்சை, அடுத்தவர்களை வந்து பிசிக்கலி நம்ம வந்து இன்சிக்கவும் கூடாது, மனதளவிலும் சரி பிசிக்கலையும் ரெண்டுமே பண்ணக்கூடாது. சோ இதுதான் பாத்தீங்கன்னாக்கா உடல் தவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் சொல்லியிருக்கார். எஸ், 15th ஸ்லோகம். அனுசேகரம் வாக்கியம் சத்யம் பிரிய இதம் சயத் ஸ்வாத்யாயாப்யசனம் சைவ வாங்மயம் தப உச்சதே. சோ உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, அதாவது ஒருத்தர் உண்மையை பேசணும், இனிமையாக பேசணும், நன்மை அளிப்பது. யாருக்கு நன்மை? அனைவருக்கும் நன்மை அளிக்கணும். நமக்கு மாத்திரம் நன்மை அளித்தால் அது சுயநலம். சோ ஒரு லோக கல்யாணத்துக்காகவும் இல்லை இந்த பிரபஞ்ச நலனத்துக்காகவும் இருக்கணும் நம்மளுடைய பேச்சு. சோ பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. அடுத்தவர்கள் நம்ம உண்மையே சொன்னா கூட அது சொல்ற விதம் என்பது மிகவும் முக்கியம். அடுத்தவர்களுடைய மனதை வந்து நாம வந்து துன்புறுத்த கூடாது. சோ வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்குத்தவங்களாக இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து ஒரு மந்திரத்தை உபதேசம் செய்யும் பொழுதும் சரி, அதை உச்சாடனம் சொல்லும் பொழுதும் சரி பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து தவறு இல்லாமல் நாம வந்து உச்சாடனம் செய்யணும். சோ இவ்வாறு செய்யக்கூடியது எல்லாமே வந்து வாக்குத்தவங்களாக கருதப்பட்டிருக்கின்றது. எஸ், நெக்ஸ்ட் மன பிரசாத சௌம்யத்வம் மௌனம் ஆத்ம விநிகிரகா பாவ சம்சுத்திர் இத்யேதத் தபோ மானசம் உச்சதே. எஸ், திருப்தி, எதை கொண்டும் திருப்தி கொள்ளக்கூடிய மனம், எளிமையாக இருத்தல். சோ மனசுலயே நம்ம எளிமையா இருந்தா அது தோற்றத்திலையும் வந்துடும். மௌனமாக இருத்தல், அதாவது பாத்தீங்கன்னா அன்னெசரி அன்வான்ட் ஸ்பீச் நம்ம செய்யவே கூடாது. சுய கட்டுப்பாடு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா
நம்முடைய புலன்களை எல்லாத்தையுமே ஒரு கட்டுக்குள்ள வைக்கிறது. போத் கர்மேந்திரியங்கள் அண்ட் ஞானேந்திரியங்கள். தனது இருப்பின் தூய்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பேலன்ஸ் இருக்கு இல்லையா, பாவ காரியங்கள் அது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வகாலம் அதை கிளியர் பண்றதுக்கு என்ன மார்க்கம், அதாவது ஜபம் பண்றது, பிரசாதம் சாப்பிடுறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளியர் பண்ணிட்டே வரணும். ஆகியவை வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதின் தவங்களாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர் அவருடைய மகன் பாத்தீங்கன்னாக்கா சுக்கதேவ் கோஸ்வாமி, அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறக்கும் பொழுதே வந்து வயிற்றில் தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மா. அவர் வந்து பிறந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவர் காட்டுக்கு 12 ஆண்டுகள் தாயின் கருவிலே இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து காட்டுக்கு சென்றார் அப்படிங்கறது வந்து நம்மளுடைய பாகவதத்துல ரெஃபரன்ஸ் இருக்கு ஆக்சுவலி. ஸோ அவர் வந்து ஹி வாண்ட் டு பிகம் ஏ துறந்த, அதாவது சந்நியாசம், அந்த இதுக்கு தான் அவர் போனார் ஆக்சுவலி. ஸோ தன் மகன் தன் கூட இல்லையேன்றது வியாசதேவருடைய மனசு. ஸோ அதனால பாத்தீங்கன்னாக்கா அவர் பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னாக்கா செல்கின்றார். ஆனா போற வழியில பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பெண்கள் எல்லாமே குளித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சூழல்ல பாத்தீங்கன்னாக்கா தன் பிள்ளை இந்த மாதிரி நிலையெல்லாம் பார்த்தா மனதளவுல கெட்டு போயிடுவானோ அப்படிங்கிற ஒரு இது. சோ ஆனா சுக்கதேவ் கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே தாண்டிட்டார். ஏன்னா அவருக்கு பகவானை தவிர அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரிதான் நிலை. மரம் செடி கொடியா இருந்தாலும் சரி, அதாவது நம்மளுடைய ஹியூமன் ஃபார்ம்ல இருக்கிறவங்களும் எல்லாருமே ஒரே மாதிரிதான் அவருடைய ட்ரீட்மெண்ட். எல்லாமே ஆத்ம ரூபத்துல பகவானுடைய சுரூபம் அப்படின்னு நினைச்சுட்டு அவர் போயிடுறாரு. ஆனா பாத்தீங்கன்னாக்கா இந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுகதேவ் கோஸ்வாமி போகும்பொழுது அவங்க ஒண்ணுமே செய்யறது இல்லை. அதாவது ஆனா வியாசதேவர் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எழுந்து வந்து தன்னுடைய துணிமணிகள் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர் வந்து அந்த பெண்மணிகளை வந்து கேட்கின்றார். நான் வரும்பொழுது என்னுடைய பிள்ளை வந்து இன்னும் சின்னவன், அவன் வந்து தன்னுடைய அந்த பிரம்மச்சரியத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா டீவியேட் ஆகிறதுக்கான இது, அந்த டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கான வயது அவனுக்கு, நானோ வந்து வயதானவன், நான் வரும்பொழுது நீங்க இப்படி செஞ்சீங்களேன்ட்டு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இந்த கேள்வியை நீங்க தான் வந்து என்கிட்ட கேட்டீங்க, உங்க பையன் வந்து கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியறதுனாக்கா வயது என்பது இட் இஸ் நாட் த பெஞ்ச் மார்க். இது வந்து மனதனுடைய எந்த அளவுக்கு நம்ம வந்து திடமா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்து இந்த பிக்சருடைய ரெப்ரசன்டேஷன். பாகவதத்துல இதுல வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க. எனக்கு ஸ்டோரி சொல்லறதுக்கு அவ்வளவு வராது, பட் ஹை லெவலா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். தட் மீன்ஸ் அவர் அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் வந்து சென்று விட்டார் சுக்கதேவ் கோஸ்வாமி வந்து. அதனால அவருக்கு வந்து இந்த பௌதிக இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு நாட்டமும் கிடையாது. அதனால இந்த சீன்ஸ் எல்லாமே அவருக்கு வந்து இதுக்கு எல்லாமே அப்பாற்பட்டவர். ஸோ அதுதான் வந்து இந்த இதுல இருந்து நம்ம மனது வந்து ரொம்ப முக்கியம். தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டி ஆஃப் த மைண்ட். ஸோ மனது ஸ்திரமானாலே எல்லாமே வந்து கட்டுக்குள்ள வந்துடும். எஸ். ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தத் த்ரிவிதம் நரைஹி அபலா காங்க்ஷிபிர் யுக்தை சாத்விகம் பரிசஷதே. எஸ், இதெல்லாமே வந்து பரிக்கிரமாஸ், அதாவது மாயாப்பூர், கோவர்தன பரிக்கிரமாஸ். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 வகையான தவங்கள். இப்போ வந்து மனத்தவம் பார்த்தோம், உள்ளத்தவம், மனத்தவம், அதுக்கப்புறம் உடல் தவம், வாக்குத்தவம், இந்த 3மே நம்ம பார்த்தோம். இந்த 3 தவங்களும் சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் எப்படி செயல்படுவார்கள், ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் எப்படி செயல்படுவார்கள், தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்க எப்படி அதை உபயோகப்படுத்துவாங்கன்றத பார்க்க போறோம். இந்த 3 வகையான தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், அதாவது இந்த பௌதீக இயற்கையில வந்து எந்த ஒரு லாபத்தையுமே எதிர்பார்க்காமல் பரமனின் திருப்திக்காக செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்கள் பாத்தீங்கன்னாக்கா உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் பொழுது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து சத்துவகுணத்தில் இருக்கின்றார்கள் என்று அர்த்தம் ஆக்சுவலி. அந்த அதாவது எந்த செயலுமே பகவானுடைய கைங்கரியம். they will always do in the, அதாவது கான் கான்சியஸ்லெஸ் தான் அவருடைய செயல்பாடுகளே இருக்கும். அனைத்துமே பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கைங்கரியம் அப்படின்னு நினைச்சுட்டு செய்வாங்க. அப்படிப்பட்டது வந்து அவங்களுடைய உடல் தவம், வாக்குத்தவம், மனத்தவம் பாத்தீங்கன்னாக்கா 3மே அந்த நிலைகள்ல தான் இருக்கும். அவர்களுடைய பேசக்கூடிய பேச்சு பகவானை பற்றியதாக இருக்கும், அவர்கள் கேட்பதும் பகவானை பற்றியதாக இருக்கும், அவர்களுடைய மனதும் பாத்தீங்கன்னாக்கா பகவானில் லயித்திருக்கும், அவர்களுடைய உடலும் பாத்தீங்கன்னாக்கா சரீரமும் பகவானுடைய கைங்கரியத்துல தான் ஈடுபட்டிருக்கும். சோ இத்தனையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தினுடைய தவங்களாக அழைக்கப்படுகின்றது. எஸ். சத்கார மான பூஜார்த்தம் தவோ தம்பேன சைவயத்
क्रियते तत् इग प्रोक्तं राजसं सलम् अध्रुवम्. எஸ், மானம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா செல்ஃப், அதாவது கௌரவம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா நம்ம வந்து, அதாவது எல்லாத்தையுமே வரட்டு கௌரவம். ஸோ அடுத்தவர்களிடத்திலிருந்து நமக்கு வந்து நம்மள போன உடனே எழுந்து மரியாதை செலுத்தணும். ஸோ நம்ம எல்லாத்தையும் விட கிரேட் அப்படின்னு நான் நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இயல்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள். ஸோ அதுக்காக செய்யக்கூடிய, நம்மளே வந்து பகட்டா காட்டிக்கக்கூடிய அந்த நிலையில செய்யக்கூடிய மனத்தவமா இருந்தாலும் சரி, உள்ளத்தவமா சரி, மனத்தவம், வாக்குத்தவம், உடல் தவம், இது மூன்றுமே ஒருத்தரை நமஸ்கரிக்கின்றோம் என்றால் அது விளம்பரத்துக்காக செய்யக்கூடாது. நான் வந்து ரொம்ப பணிவா இருக்கேன்னு காட்டிக்கிறதுக்காக செய்யக்கூடாது. அந்த பணிவு என்பது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த உடல்லே நமக்கு வந்து புரிந்துவிடும். ஸோ அவங்க செய்யக்கூடிய செயல்ல இருந்தே நம்ம வந்து ரியலாவே அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பணிவாக செய்தார்களா, இல்லை வந்து அடுத்தவர்களுக்கு ஷோ பண்ணிக்கிறதுக்காக செய்யறாங்களான்றதுல நம்மளால தெரிஞ்சுக்கும். அவங்க பேசக்கூடிய பேச்சு கூட பாத்தீங்கன்னாக்கா பகட்டுக்காக பேசுகிறார்களா, இல்லை உண்மையாகவே பேசுகின்றார்களா, இந்த நிலை எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். மனதினுடைய பிரதிபலிப்பும் பாத்தீங்கன்னாக்கா அப்படிதான் இருக்கும். அது எக்ஸிகியூஷன் அந்த புலன்கள்ல வந்து நமக்கு தெரிஞ்சு போயிடும். சோ அப்படிப்பட்டவை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலனமானது, தற்காலிகமானது. அதாவது அதனுடைய விளைவுகளே பாத்தீங்கன்னா நமக்கு சங்கடத்தை தான் கொடுக்கும். அதுக்கப்புறம் அது வந்து டெம்பரரியான ஒரு செயல்பாடு. எஸ். मूढक्रागेण मनोयत् पीडया क्रियते तपः परस्योत्सदानार्थं वा तत्तामसम् उदाकृतम्. எஸ், இது பாத்தீங்கன்னாக்கா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பிளாக் மேஜிக் இதெல்லாமே இருக்கு பாருங்க, சூன்யம், இதெல்லாமே வந்து இதுலதான். பிறரை அழிப்பதற்கு சில பேர் அந்த காலத்துல அசுரர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தவம் இருந்ததே தேவர்களை அழிப்பதற்காக தான் இருந்தார்கள். அது அந்த காலத்துல. இப்போ நாம மனிதர்களே வந்து தேவர்களாகவும் இருக்கின்றோம், அசுரர்களாகவும் இருக்கின்றோம். சோ அடுத்தவர்களை அழிப்பதற்காக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அசுர இயல்புகள் தான். சோ பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வரித்து கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கூறுகளை நாம் என்னைக்குமே துன்புறுத்தி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட தவங்கள் செய்யக்கூடாது. ஆனா அப்படி செய்யும் பொழுது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கும் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதனையை கொடுக்கின்றோம் என்பது அர்த்தம். அந்த மாதிரி அத்தகைய செயல்கள் நம்ம செய்யக்கூடாது. இன்னொன்னு இன்டென்ஷன், நம்ம செய்யக்கூடிய தவறு, அதாவது தவங்களுடைய இன்டென்ஷன் என்னன்னு பார்க்கணும். லோக கல்யாணத்துக்காக இருந்தால் அது சத்வம், நம்மளுடைய சுயத்துக்காக செய்யறது வந்து ரஜஸ். ஆனா இது வந்து அடுத்தவர்களை அழிப்பதற்காக செய்வது வந்து தாம்சிக் ஆக்சுவலி. எஸ், 20th. தாத்தவ்யம் இதி யத்தானம் தீயதே அனுபகாரினே தேஷே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் சம்ருதம். சோ பலனை ஏற்காமல், இப்ப வந்து தானங்கள், சோ எந்தவித பலனை நாம் செய்யக்கூடிய தானத்துல பலனை நம்ம எதிர்பார்க்க கூடாது. அது நம்மளுடைய இட் இஸ் அ பார்ட் ஆஃப் அவர் டியூட்டி, பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். அதாவது தானம் 10% நம்ம சம்பாதியத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மினிமம் 10%ஆவது நம்ம தானம் பண்ணணும். இப்போ 10 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா அதுல 1 ரூபாய் நம்ம தானம் பண்ணணும். அதுதான் வந்து வேதங்கள் பிரகாரம் கூட சொல்லி இருக்கிறது. சோ கடமையை நிறைவேற்றுவதற்காக. அப்புறம் பாத்தீங்கன்னா தட் இஸ் அ பார்ட் ஆஃப் அவர் டியூட்டி இல்லையா. தகுதியான நபருக்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு இப்போ வந்து புஸ்தகங்கள் கொடுக்குறோம்னா அவருக்கு ஸ்கூல் திறக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கொடுத்தோம்னா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். தகுதியான நபருக்கு தகுதியான இடத்துல வந்து நம்ம முறையான இடத்தில் முறையான காலம், அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்தா அந்த தானம் வந்து வேஸ்ட். அவங்களுக்கு ரிக்குவயர்மெண்ட் இருக்கும்பொழுது கொடுத்தாதான் அது வந்து உத்தமமான தானம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். கொடுக்கப்படும் தானம் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணம். எஸ், வாசிங்க யத்து. மாதாஜி இருக்கீங்களா? மாதாஜி. யத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஸ்ய புனகா தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம் ஸ்மிருதம். எஸ், பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து ஏதோ கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அவங்க நமக்கு ஏதோ செய்யணும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு கொடுக்கறது அவங்களுக்கு. நம்ம ஏதாவது பாத்தீங்கன்னா கொஞ்சமா அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருப்போம், அப்புறம் பின்னாடி அவங்க கிட்ட இருந்து பெரிய ஹெல்ப் கேட்போம் நம்ம. அந்த மாதிரியான ஒரு தன்மை. ஏதேனும் பலனை விரும்பி, அதாவது எக்ஸ்பெக்டேஷன்ஸ்,
அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம். இது வந்து பாத்தீங்கன்னா விளம்பரத்துக்காக. சோ தானங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா விளம்பரம் படுத்திக்கிறோம் இல்லையா, போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நமக்கு பிடிக்காது கொடுக்கறதுக்கு, ஆனா வெளியில வந்து நம்ம வந்து தானம் பண்ணோன்றத வந்து விளம்பரத்துக்காக நம்ம செய்கின்றோம். அப்படிப்பட்ட தானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ், அதசே காலே யத் தானம் அதசே காலே யத் தானம் அபாத்ரேத் யஸ் சதீயதே அசத்கிருதம் அவஜ்ஜாதம் தத்தாமசம் உதாக்ருதம். எஸ், தூய்மையற்ற இடத்தில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவை, அதாவது இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம கண்டிப்பாக தானங்கள் செய்யக்கூடாது. சோ அதாவது முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு, இப்ப யாரோ ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட வந்து பிச்சை பெக்கரே வந்து கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் வந்து ஒரு கோயில் வாசல்லையோ அதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம கேட்கும்பொழுது கொடுக்கறது வந்து அது தகுதியான இடம். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா போதைக்காக வந்து சில பேருக்கு வந்து பசிக்குதுன்னு தான் வந்து கேட்பாங்க காசு, ஆனா உண்மையிலேயே அவங்க கண்ணெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நல்லா குடிச்சிருப்பாங்க. அதாவது அவங்க கண்டிப்பா சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, மறுபடியும் அதை காசை வாங்கிட்டு போய் குடிக்கத்தான் செய்வாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம வந்து தானத்தை கொடுக்க கூடாது. தகுதியற்ற நபர்களுக்கு தக்க கவனமும் மரியாதையும் இன்றி ஒருத்தருக்கு வந்து பிளைண்டா வந்து கையில இருந்து ஒருத்தருக்கு தானம் பண்றோம்னாக்கா அதுல ஒரு மனதோ எதுவுமே இல்ல, லைவே இல்ல, எதுக்காக தானம் கொடுக்குறோன்ற கூட தெரியாது, ஏதோ கேட்டாங்க கொடுக்குறோம்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி செயல்கள். வழங்கப்படும் தானம் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தை சார்ந்ததாக கூறப்படுகின்றது. எஸ் 23 வாசிங் மாதாஜி. ஓம் தத் சத் இதி நிர்தோஷோ பிரம்மணஸ்திரிவிதா சம்ருதகா பிரம்மணாஸ்தேன வேதாச்ச யஞ்ஞாஸ்த விகிதா புரா. எஸ், படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே பாத்தீங்கன்னாக்கா, அதாவது முதல் இதுலயே பாத்தீங்கன்னா ஓம் தத் சத் என்னும் இந்த 3 சொற்கள் பாத்தீங்கன்னாக்கா பரம புருஷரை வந்து குறிக்கின்றது. ஓம் என்பது பிரணவ ஒளி, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தெரியும், அது பகவானுடைய ஸ்வரூபம். தத் என்பது பாத்தீங்கன்னாக்கா முழுமை, அதாவது பூரணத்தினுடைய முழுமை. சோ அதுக்கப்புறம் பூரணம் என்பது யாரை குறிக்கின்றது, பகவானை குறிக்கின்றது. சத் என்பது உண்மை. சோ இந்த உண்மை பூரணத்தினுடைய உண்மையை வந்து குறிப்பிடுவதாகும். அதுக்காக உபயோகப்படுத்தப்பட்டது தான் இந்த மந்திரம். ஆக்சுவலி இந்த 3 குறியீட்டு சொற்களும் பாத்தீங்கன்னாக்கா வேத மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுதும் யஜ்ஞங்கள் செய்யும் போது இதை நீங்க கண்டிப்பா கவனிக்கணும். யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. அதே நாம கூட மனசுல நினைச்சுன்னு நல்லது செய்யும் பொழுது ஓம் தத் சத் நினைச்சுனாக்கா நாம செய்யக்கூடிய நற்காரியம் வந்து பகவானுக்கு போய் சேர்கின்றது என்று அர்த்தம். அதுதான் அந்த மந்திரத்தினுடைய மகிமை. சோ நெக்ஸ்ட் வாசிங்க மாதாஜி. தஸ்மாத் ஓம் இத்ய உதாக்ருத்யாம் யஞ்ஞாதான தபக்ரியாகா பர்வத்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். எஸ், எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின் பிரகாரம் யாகம், தானம் மற்றும் தவம் ஆகியவற்றை ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்று தொடங்குகின்றன. நம்ம எந்த மந்திரத்தை சொன்னாலுமே முதல்ல ஓம்காரத்தோடு தான் நம்ம வந்து தொடங்குவோம். சோ ஓம்காரத்தினுடைய ஸ்வரூபமே பகவானுடைய ஸ்வரூபம். சோ நம்ம இன்டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நம்ம வந்து பக்தி செலுத்திட்டு தான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற எல்லாத்தையுமே நம்ம செய்யறோம். எந்த கடவுளுக்கும் நம்ம யஜ்ஞம் செய்தாலுமே முதல்ல ஸ்டார்டிங் பாயிண்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓம் என்னும் அந்த மந்திரம் தான். ஓம் என்னும் அந்த மந்திரம் இல்லாம நம்ம எந்த யஜ்ஞங்களோ இல்ல தவங்களோ எதுவுமே நம்ம வந்து செய்யறது கிடையாது. எஸ், தத் இத்யனபி சந்தாய பலம் யஞ்ச தபக்ரியாகா தான கிரியாஸ்ய விவிதாக கிரியந்தே மோட்ச காங்க்ஷிபிகி. எஸ், பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு அத்தகு உன்னத செயல்களின் நோக்கம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுப்பதாகும். அதாவது மெட்டீரியல் அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் இல்லையா, அந்த கட்டுண்ட ஆத்மா என்னும் அந்த நிலையிலிருந்து நாம விடுதலை பெறுவதற்கான மார்க்கத்திற்கு நாம செல்கின்றோம். அதனால ஓம் தத் சத் அப்படின்னு நம்ம செய்யறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது ஆப்வியஸ்லி நாம இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நாம விடுதலை பெறுகிறதுக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம். 26, 27 ரெண்டுமே வாசிச்சிருங்க.
सद्भावे साधुभावे च सत् इत्युदत् प्रयुज्यते प्रशस्यते कर्मणि तदा सत् सत्तः पार्थ युज्यते यञ्जे तपसि ताने च सिद्धिक्सत् इति सोच्यते कर्म सैव तत् आर्तीयं सत् इत्येव विधीयते. எஸ், பக்திமயமான யாகத்தினுடைய நோக்கம் பாத்தீங்கன்னாக்கா பூர்ண உண்மை, பகவானை பற்றி தெரிந்து கொள்வது, அவருடைய அருளை பெறுவதுதான். அதாவது பாத்தீங்கன்னா எந்த யாகத்தினுடைய நோக்கம் கூட இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றன. சோ அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் என்றே எனப்படுகின்றனர். அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா உண்மை என்றே நம்ம நினைக்கிறோம். மேலும் பரம புருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானம் பாத்தீங்கன்னாக்கா எல்லா செயல்களுமே சத் என்றே அழைக்கப்படுகின்றது. சோ நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னா பகவானுடைய திருப்திக்காகவே செய்கின்றோம். யஜ்ஞங்களும் சரி, தானங்களும் சரி, அதுக்கப்புறம் தவங்களும் சரி, அனைத்துமே நாம் அவருக்கே நம்ம சமர்ப்பணம் செய்ய வேண்டும். 28th வாசிங் மத அசத்ரயா உதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இத்யுச்யதே பார்த்த நசதத் பிரதேய பிரேத்ய நோயிக. எஸ், சோ பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. அதாவது பூரணத்தினுடைய உருவமே பகவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அப்சல்யூட் ட்ரூத், பூரணத்தினுடைய முழுமையான அந்த நம்பிக்கையே நமக்கு நல்லா தெரியும். அவருக்கு தான் இது எல்லாமே செய்யறோன்றது. சோ எந்த ஒரு தவங்களும் தானங்களும் யஜ்ஞங்களும் செய்தால் அனைத்தும் அவருக்கே போய் சேர்கின்றது. இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ மற்றவை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நிலையற்றவை, அது அசத் என்றே அழைக்கப்படுகின்றது. நாம அந்த அதை மனதுல வச்சுக்காம நம்ம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது அசத்தாகி விடுகின்றது. யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. சோ நம்பிக்கையின்றி செய்யப்படும் அது அசத் என்றே அழைக்கப்படுகின்றன. அது இந்த பிறவியில அடுத்த பிறவியும் யூஸ் ஆகாது. இந்த பிறவியில் இருக்கும் பொழுதும் அத்தகைய தானங்களும் தவங்களும் யஜ்ஞங்களும் நமக்கு எந்த விதமான நன்மையும் வழங்காது. சோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சது. ஓகே, எஸ் பிரபு, நீங்க இது போடுறீங்களா? நான் இந்த கிருஷ்ண பிரபு, நம்ம அந்த டொனேஷன்ஸ் லிங்க் இருக்கு இல்லைங்களா, உங்ககிட்ட இருந்தா அது கொஞ்சம் இங்க ஷேர் பண்றீங்களா? ஓகே மாதாஜி, லிங்க் மட்டும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஒரு 2 minutes ஸோ பக்தி எப்படி செய்யணும்ன்றது நம்ம தெரிஞ்சுட்டு அது பிரகாரம் நம்ம செஞ்சுட்டு போனா அதுவே நமக்கு நன்மை, எதிர்பார்ப்புமின்றி. எஸ், சீதாராமன் பிரபு வரலன்னு நினைக்கிறேன். வந்திருக்கீங்களா பிரபு? நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு கோ-ஹோஸ்ட் பண்ணிடுறேன் நான். எஸ், வேதத்தில் வகுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பற்றாத ஒருவர் டேஷ் என்று அழைக்கப்படுகிறார். அசுரர், தேவர், நல்ல நபர், யோகி. ஒருவர் பெற்றுள்ள டேஷின் படி உயிருள்ள ஒருவர் குறிப்பிட்ட நம்பிக்கை கொண்டுவர் என்று கூறப்படுகிறது. செல்வம், பயன்முறை, நிலை, புகழ். செய்யப்படும் தியாகம் டேஷ் செய்யப்படும் போது உணர்ச்சி முறையில் இருக்கும் என்று அறியப்படுகிறது. ஒரு கடமையாக, சில பொருள் நன்மைக்காக அல்லது பெருமைக்காக, வேதங்களை பொருட்படுத்தாமல், மேலே உள்ள அனைத்தும். உடலின் தத்துவம் என்ன பொருட்களை கொண்டுள்ளது? வழக்கமான உடற்பயிற்சி, குளியல், யோகாசனங்கள் மற்றும் ஆரோக்கியமான உணவை உண்ணுதல், நெருப்பு தியாகங்களை செய்தல், உயர்ந்த இறைவன், பிரம்மாக்கள், ஆன்மீக எஜமானர் மற்றும் மேலதிகாரிகளின் வழிபாடு, மேலே உள்ள அனைத்தும். ஓம்ஸ், தத், சத் என்ற 3 சொற்கள் எதை குறிக்கின்றன? வேத மந்திரங்கள், திருமண சம்ஸ்காரா, முழுமையான உண்மை. அன்றைய நாள் மகரிஷி நாரதர் தன் முற்பிறவியில் என்ன பிறப்பு எடுத்தார்? கந்தர்வன், மனிதர், அசுரன், மேற்கூறிய எதுவும் இல்லை. கீழே குறிப்பிட்டுள்ள மகரிஷி நாரதரின் சீடர்கள் யார்? வேத வியாசர், துருவன், பிரகலாதன், மேற்கூறிய அனைவரும்.
இன்னைக்கு யாரோ ஸ்டோரி சொல்றேன் நாங்களே. ராதிகா வந்திருக்காங்களா? ஓகே. யாரோ ஒருத்தர் ஸ்டோரி. அதுக்கு முன்னாடி நான் இந்த டொனேஷன் மாத்திரம் ஒரு 2 நிமிஷம் சொல்லிடுறேன். எல்லாரும் அந்த ஹரே கிருஷ்ணா மேம். எஸ் சொல்லுங்க. நாரதர் ஸ்டோரி ஆல்ரெடி சொல்லிட்டீங்களா இல்லையா? நீங்க சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே. நான் அப்ப பார்ட் 2 சொல்றேன். யூ ஆர் மியூட்டட் மேம். ஹரே மாதாஜி நீங்க தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். மாதாஜி ஸ்லோகம் முடிக்கவே இல்ல மாதாஜி. முடிச்சிட்டுங்களா மாதாஜி? சொல்லுங்க. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாச்சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே அத சப்ததசோத்யாயகா ஸ்ரத்தாத்ரய விபாக யோககா ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ இங்க எல்லா சேவைகளை பற்றியும் சொல்லியிருக்காங்க. மந்திர் நிர்மாண சேவை பாத்தீங்கன்னாக்கா ஒரு செங்கலுக்கு கூட நம்ம வந்து தானம் பண்ணலாம். இது 1500 ரூபாய். ஸோ எதுவுமே யாருக்கிட்டையுமே காசு கொடுக்கறது கிடையாது. டைரக்டா வந்து லிங்க்ஸ் இருக்கு. அந்த லிங்க்ஸும் நாங்க போடுறோம். அப்படியே நீங்க ஆன்லைன்லேயே டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். யாருக்கிட்டையுமே வந்து நீங்க வந்து காசு கொடுக்க கூடாது. அதுக்கப்புறம் யாராவது லிங்க் அனுப்புனா அவங்களுக்கும் நீங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. ஸோ நாங்க என்ன இந்த வாட்ஸ்அப் குரூப்ல போடுறோமோ அந்த லிங்க்ல மட்டும்தான் நீங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்கப்புறம் 1 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து 5000 ருபீஸ். தர்மகர்த்தா சேவை செய்யணும்னாக்கா 1,08,000 ருபீஸ். தர்ம அதிகாரி சேவை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை விட டபுள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முக்கிய தர்ம கர்த்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா 5,40,000. முக்கிய மகா முக்கிய தர்ம கர்த்தா வந்து தர்மாதிகாரி வந்து பாத்தீங்கன்னாக்கா 10 lakhs.
ஸோ இந்த மாதிரி சேவைகள் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு எது முடியுமோ அது செய்யலாம். அது தவிர்த்து இந்த தர்மகர்த்தா சேவையில இருந்து நீங்க போனீங்கன்னாக்கா நீங்க லைஃப் மெம்பர்ஷிப் அதுல உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. ஸோ பாகவதம் செட் புக்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரீயா இருக்கு. இதெல்லாம் நீங்க இந்த லிங்க்லயே இருக்கு, டொனேட் நவ் அப்படிங்கறது அந்த இதுல போய் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே இருக்கு. லைஃப் மெம்பர் ஆகணும்னாக்கா ஒன்லி லைஃப் மெம்பர் ஆகணும்னு நினைக்கிறவங்க இதை பே பண்ணி இன்ஸ்டால்மெண்ட்ல கூட நீங்க பண்ணலாம். மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் கூட ஆப்ஷன் இருக்கு இதுல. ஸோ நீங்க அது பிரகாரம் கூட பேமெண்ட் டீடைல்ஸ் பாத்தீங்கன்னாக்கா இங்க கொடுத்துருக்காங்க. எப்படியெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஆன்லைன் பேமெண்ட்டும் இருக்கு, ரேசர் பேவும் இருக்கு. ஸோ அவங்க பேங்க் டீடைல்ஸும் இங்க கொடுத்துருக்காங்க. இங்கே யாருக்குமே உங்களுக்கு ஏதாவது பேமெண்ட் இஷ்யூஸ் உங்களால டிஃபிகல்ட்டியா இருக்குன்னாக்கா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரபுவோடைய இமெயில் ஐடி இருக்கு, அவருடைய ஃபோன் நம்பர் இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க வந்து சேட் சப்போர்ட்ல வந்து கண்டிப்பாக நீங்க கேட்கும்பொழுது அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ டோன்ட் பே எனி அமௌண்ட் டு எனி ஒன் பை ஹேண்ட் ஆர் அவங்க கொடுக்கக்கூடிய லிங்க்ல போய் நீங்க பண்ணக்கூடாது. ஸோ நீங்க என்ன வெப்சைட்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதுல மட்டும்தான் நம்ம வந்து செய்யணும். அது தவிர்த்து நித்திய சேவைகளும் வந்து டெய்லி நடக்கக்கூடிய சேவைகளும் இருக்கு. ஸோ அதையும் நீங்க வந்து ஜெனரல் சேவாஸ் எல்லாமே நீங்க வந்து செய்யலாம். இது வந்து டெம்பிள். ஸோ இது இஸ் நோ கம்பல்ஷன். உங்களுக்கு நீங்க இது பண்ணிதான் ஆகணும்ன்ற கம்பல்ஷன் எதுவுமே நாங்க கேட்கறது இல்லை. பட் உங்களால முடிஞ்சது கடவுளுடைய கைங்கரியத்துக்கு நீங்க உங்களுக்கு முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. ஸோ இது தட் இஸ் த ஒன்லி ரிக்வெஸ்ட் வி கேன் டெல். ஸோ இவர் தான் வந்து நாம்தாஸ் பிரபுஜி. எஸ், இவர் தான் வந்து நாமனிஷ்டா பிரபுஜி. இவர் தான். ஸோ நியர்லி 20+ இயர்ஸா வந்து இந்த சர்வீஸ்ல இருக்காரு. பெங்களூர்ல இவர் எல்லா ஸ்கூல்ஸ் காலேஜஸ்க்கு எல்லாமே ஸோ பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ லாஸ்ட் இயர் ஜூன்ல வந்து ஸோ அவரும் கிளாஸஸ் எல்லாம் எடுத்திருக்காரு. ஸோ ஹீ இஸ் த டெம்பிள் பிரசிடென்ட். ஸோ ஜென்ரலி ஒவ்வொரு வாட்டியும் அவர் வந்து வருவாரு. ஆனா இந்த வாட்டி டைம் இல்லாதனால ஹி டிட் கம் டு த கிளாஸஸ். ஜென்ரலி இந்த டொனேஷன் ஸ்லைட்ஸ் எல்லாமே அவர் தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அட்லீஸ்ட் டிவோட்டிஸ் கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பா வந்து எடுத்துட்டு பண்ணுவாரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ராதா பூமி பூஜையினுடையது. ஸோ ஆகஸ்ட்ல பல்ராம் ஜெயந்தி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பூமி பூஜை வந்து நடந்தது அங்க. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே போயின்னு இருக்கு ஆக்சுவலி. லோக்கல் எம்எல்ஏ பாரத் ஷெட்டி என்றவர்.
ஸோ ஐ திங்க் இதோட நம்ம இந்த டெம்பிள் டொனேஷன்ஸ் ப்ரோக்ராம் நான் இப்போ இந்த க்ளோஸ் பண்றேன். ராதிகாமா, நீங்க யூ கேன் ஸ்டார்ட் வித் ஸ்டோரி டெல்லிங் பார்ட். நான் ஸ்க்ரீன் ஷேர் ஸ்டாப் பண்ணிடுறேன். ராதிகா இஸ் தேரா? ஓகே. சீதாராமன் பிரபு, நீங்க ஓ ப்ளீஸ்மா. I'll tell the story. ஐ திங்க் நாளைக்கு ராதிகாமா வர்றது டவுட் தான். சோ ஐ திங்க் இந்த டைம் இருக்காது மேம். இட்ஸ் a long chapter நாளைக்கு. ஆமா, நாளைக்கு 6:30 கிளாसेस நாளைக்கு. சோ தயவு செஞ்சு 6:30க்கு லாகின் பண்ணுங்க. ஏன்னா இட் ஹஸ் 78 ஸ்லோகாஸ். அதுல நியர்லி 65 ஸ்லோகாஸ்னா நம்ம கவர் பண்ணுவோம் நம்ம. ஸோ அவ்வளோ ஸ்லோகாஸ் இருக்கு. அதனால நீங்க தயவு செஞ்சு 6:30க்கு எல்லாரும் லாகின் பண்ணுங்க. எஸ். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஸ்ரத்தா, ரைட்? இன்னைக்கு ஃபெய்த் வேரியஸ் லெவல்ஸ் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குற கதை வந்து நம்ம நாரதர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் ஆஸ் யூஷுவல் ஒரு ஊரா சுத்துவார். ஸோ இந்த தடவையும் அவர் வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு இடமா சுத்தரிச்சே அவர் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிராமணரை கவனிக்கிறாரு. சாட் ஓப்பன்ல இருக்கு, நான் கேட்கறச்சே நீங்க டைப் பண்ணிடுங்க. ஸோ அங்க வந்து ஆடியோ கேட்கலையா? ஓகே. அங்க வந்து இந்த மாதிரி என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் அந்த பிராமணன் போக்கச்சே அந்த பிராமணர் அவ்வளோ நல்லா அவர் கவனிக்கிறாரு. அவருக்கு சாஸ்திரா வேதங்கள் எல்லாம் அவ்வளோ நல்லா தெரியும். அவரை வந்து விந்து கவனிச்சுட்டு அவர் எல்லாம் கிளம்பரிச்சே அவர் கேட்கிறாரு, நீங்க வந்து எனக்கு ஒரே ஒரு கேட்டு சொல்லுங்க உங்க நாராயணா கிட்ட, நான் வந்து எப்போ அவரை போய் கண்டடைவேன் அப்படின்னு. சோ நாரதருக்கு சந்தோஷம். சரி, என்னதான் இருந்தாலும் பிராமணர் தான். அவர் வந்து இந்த பௌதிக ஆசைகள் எல்லாம் கேட்காம எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்காம நேரா எப்போ நான் வந்து கண்டடைவேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி அதுக்கப்புறம் வந்து அவர் அப்படி போயிட்டு இருக்காச்சு. காப்லர் வாங்க, அதாவது செருப்பு தைக்கிறவர், ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே வந்து செருப்பு தைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு பெருசா வீடெல்லாம் இல்லை. அப்போ வந்து நாரதர் தான் எந்த பாகுபாடும் இல்லாம போவார் இல்லையா? அப்படி அவர் போறச்சே அந்த செருப்பு தைக்கிறவர்கிட்ட கேட்கிறாரு, என்னங்க எப்படி என்ன பண்றீங்க அப்படின்னு. அவர் வந்து பெருசா அவருக்கு வேதங்கள் எதுவுமே தெரியாது. அவர் வந்து இந்த மாதிரி அவரால் முடிஞ்ச லெவலுக்கு அவர் கவனிச்சுட்டு சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க நாராயண பாக்கறச்சே நான் அவரை எப்பவும் போய் கண்டடைவேன் அப்படின்னு கேளுங்க. நாரதருக்கு சம ஷாக்கு. ஒரு ஆர்டினரியான ஷூ தைக்கிறவர் கூட வந்து இந்த பௌதிக ஆசைக்கு வந்து நாராயணனை கண்டடையணும்னு. சோ இதுல வந்து ரொம்ப கன்ஃபியூஷனே இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆன்சர். பிராமணர் வந்து உடனே சான்ஸ் இருக்கு அண்ட் ஷூ மேக்கர்ன்றது நம்ம அப்படின்னு நாராயணன் நினைக்கிறாரு. சோ இப்ப வந்து அவர் வந்து நேரா வந்து விஷ்ணு நாராயணனை பார்க்க போறாரு நாரதர். இப்போ சாட் ஓப்பனா இருக்கு, சாட்ல நீங்க போடலாம் யாரு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம விஷ்ணு கிட்ட போய் சேருவாங்க அப்படின்னு. சாட் ஓப்பனா இருக்கு, நீங்க போடலாம். அதாவது காப்லர் செருப்பு தைக்கிறவரா இல்ல அந்த பிராமணரா அப்படின்னு. காப்லர்னு போட்டீங்கன்னா ஏன்னு போடணும்? ஷூ ஸ்டிச்சரா? எல்லாருமே ஷூ ஸ்டிச்சர் சொல்றீங்களே. நானா ஃபர்ஸ்ட் பிராமணன் தான் சொல்வேன். நாரதருக்கே அதே டவுட் தான். சோ நாரதர் வந்து நேரா வந்து விஷ்ணுவை போய் கேட்கறச்சே, நாராயணா கேட்கறச்சே அவர் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, இந்த மாதிரி நீ போய் சொல்லு, இந்த மாதிரி அந்த பிராமணர் கிட்ட சொல்லு, இந்த மாதிரி அவர் 100 ஜென்மங்களுக்கு அப்புறம் என்ன வந்து பாப்பாரு. அண்ட் செருப்பு தைக்கிறவங்க கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி உடனே வந்து என்ன வந்து பார்க்க போறாங்கன்னு. இவர் வந்து நாரதர் கேட்கிறாரு, ஏன் அப்படி? ஏன்னா பிராமணர் வந்து எல்லாத்தையும் தேர்ந்தவர், அவர் யக்னங்கள் பூஜைகள் எதுவுமே குறைச்சல் இல்லை, அதனால ஏன் அந்த மாதிரி கேக்குறீங்கன்னு. இவர் சொல்றாரு, இனி வந்து நீ என்ன பண்றனா, 2 பேருமே எக்ஸ்பெக்டேஷன் இல்ல, மோக்ஷதா. தேங்க்ஸ் பாலாஜி, ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாருன்னா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு இந்த மாதிரி பிராமணர் கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி நீங்க வந்து சொன்னாரு 100 ஜென்மங்களுக்கு அப்புறம் வந்து சேருவீங்கன்னு. பிராமணர் கொஞ்சம் சோகம் ஆறாரு. உடனே கேட்கிறாரு, சரி ஓகே, ஆனா அவர் நீங்க கேட்கறச்ச என்ன பண்ணிட்டு இருந்தாரு? நம்ம கேட்போம் இல்லையா, நீ போய் கேட்கிற டைம் என்ன டைமோ தெரியல, அவங்க என்ன பண்ணாங்களோ அப்படின்னு. அவர் அந்த மாதிரி மோசமா கேட்கல, கொஞ்சம் பாஷா கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சோ நாரதர் சொல்றாரு, இந்த மாதிரி ஷாமலா. ஓகே, சோ என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனை செருப்பு தைக்கிறது இல்லை. நாரதர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா, கிருஷ்ணர் அதாவது நாராயணா வந்து நான் வந்து கேட்கறச்சே அவர் வந்து அந்த ஊசியோட கண்ணு இருக்கு இல்லையா, காது, அந்த ஊசியோட ஓட்டையில வந்து யானைய பண்ணிட்டு
உள்ள கோத்துட்டு இருந்தாரு. நான் இவரு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஊசியோட கண்ணு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள பண்ணிட்டு இருந்தாரு. அவர் என்ன, என்னங்க இந்த மாதிரி, என்னதான் இருந்தாலும் நான் அவ்வளவு பைத்தியமா என்ன, நான் படிச்சிருக்கேன், ஏதாவது ஆற கதையா சொல்லுங்க, எங்கேயாவது ஊசி கண் ஊசியில யானைய தள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சுட்டு, சரி ஓகேன்னு, அவர் ஏற்கனவே சோகத்திலயும் இருக்காரு, வெறுப்புலயும் இருக்காரு, அவர் கிளம்பிட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இவர் போறாரு நம்மளோட அவர் சொல்றாரு, இந்த ஜென்மத்திலேயே ஒரே ஆசை, இந்த ஜென்மத்துல கிருஷ்ணரை பாக்குறோமா, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு கேக்குறாரு. அவர் வந்து ஊசியில வந்து யானைய கோத்துட்டு இருந்தாருன்னு. ஓ அப்படியா, வெரி குட் வெரி குட் அப்படி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நாரதர் நினைக்கிறாரு, அவராவது கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணாரு, இதுதான் பிரச்சனை, படிக்காதவங்களா இருந்தா அவங்களுக்கு மூளையே இருக்காது, பக்தி ஒண்டி இருந்தா என்ன யூஸ், ஞானமும் இருக்கணும் இல்லையா அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் நாரதர் தான் எப்பவுமே நோண்டுவாரு, அவரால் கம்முன்னு இருக்க முடியாது இல்லையா. அவர் வந்து சொன்னாரு, என்னப்பா இப்படி, அவர் ஏதாவது சொன்னா நீ ஏன் எதுக்காவது கேட்கணும், கொஞ்சமாவது உனக்கு இருக்கா, அது ஆரக்கதையா அப்படின்னு. அவர் சொல்றாரு, ஏங்க அப்படின்றாரு. இல்லைங்க சொல்லுங்கன்னு. அவர் ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து அந்த ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற கொட்டையை கொண்டு வர்றாரு. இந்த சின்ன கொட்டையில கிருஷ்ணர் அவ்வளோ பெரிய மரத்தை போட்டு அடக்கறச்சே, ஒரு ஊசிக்குள்ள ஒரு யானையை ஏத்துறது ஒரு பெரிய விஷயமா, நம்மளால முடியாதுன்றதால கிருஷ்ணரால முடியாதுன்னு நம்ம எஸ்டிமேட் பண்ண முடியுமா அப்படின்னு. அப்படியே நாரதர் ஆடி போயிடுறாரு. அப்பதான் அவருக்கு புரியுது, ஸ்ரத்தா எவ்வளவு நம்பிக்கை காப்லருக்கு இருக்குன்றது ஒண்டிதான் நினைச்சாரு, ஆனா எவ்வளவு ஞானம் இருக்குன்றது நம்ம அன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, கர்ம யோகா, ஞான யோகா, பக்தி யோகா, கர்ம யோகா, ஞான யோகா, தியான யோகா, பக்தி யோகா, இதெல்லாம் ஒரு படியா இருந்தாலும் மேல்படியான பக்தி யோகா வந்து நம்ம எஸ்கலேட்டர் எடுக்கிற மாதிரி ஃபாஸ்டா போயிடும், லிஃப்ட் மாதிரி. ஆனா அந்த பக்தி யோகா பண்றவங்களுக்கு இந்த ஞானம் ஆட்டோமேட்டிக்கா வரும். அவர் வந்து என்ன லாஜிக்ல அவர் ரீசனிங் கொடுத்தாரு, சும்மா நம்பிக்கைன்றது ஒண்டி இல்ல, அந்த நம்பிக்கைய நிலைநாட்டுறதுக்கு அவர் கிளியரா வந்து அவர் ஏறதுக்கு, கிருஷ்ணருக்கு நம்பிக்கை ஒண்டி இல்லாம, நம்பிக்கை இருக்கு ஆனா அவர் அது பண்றச்சே இது ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு அவர் அவ்வளோ ஆத்மபூர்வமா நம்பினாரு. அதுக்கு புரியறதுக்கும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதனால படிக்காதவர் படிச்சவர் எல்லாம் இல்ல, பக்தி பொறுத்த வரைக்கும் எந்த குவாலிபிகேஷனுமே இல்லை. கிருஷ்ணரை ஃபாலோ பண்ணா மத்த புத்திகள் அவரே கொடுப்பாரு. 15.15 அதான் சொல்லியிருக்காரு அவர். அவர் தான் அந்த ஞானமும் கொடுக்கிறாரு, அவர் தான் அந்த மருதியும் கொடுக்கிறாரு, அவர் தான் அந்த புத்தியும் கொடுக்கிறாரு அப்படின்னு. சோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அண்ட் எல்லாரும் லெவல் 2 ஜேர்னி கண்டினியூ பண்ணணும், நம்ம அங்க மீட் பண்ணலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே லெவல் 2 அப்ளிகேஷன்ஸ் ஃபில் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இல்லைன்னா நாளைக்கு ஒரு வாட்டி